மறுபடியும் இந்த காலையிலே உங்களை இயேசுவின் நாமத்தினாலே லைட் ஹவுஸ் சபைக்கு அன்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். නැවත වතාවක් දෙවියන් වහන්සේගේ නාමයෙන් ලවිටයිස් දේවස්ථානයට ඔබ සියලු දෙනාම පිළිගන්නවා. விசேஷமாக தலைமை போதர்கள் மூப்பர்கள் விசுவாசிகளுடைய சார்பிலே இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். විශේෂයෙන්ම දෙවගැතිතුමන්ලාගේද වැඩිහිටියන්ගෙන්ද සභාවේ සියලු අධිපතිවන්තයන්ගේ නාමයෙන් ඔබ සියලු දෙනාට අපි පැසසුම් ගෙනෙනවා. வேதம் சொல்லுகிறது දේව වචනය කියනවා உலகம் தரக்கூட சமாதானத்தை அல்ல என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன் என்பதாக. ලෝකයේ දෙන්නා වූ සමාදානය නොව මාගේ සමාදානය ඔබ මැදේ තබා යන්නේ කියලා යේසුස් වහන්සේ කියනවා. எனவே இந்த காலையிலே கர்த்தருடைய நாளிலே இந்த ஒளிப்பதிவு கூடாக கலந்து கொள்ள உங்களுக்கும் எனக்கும் இருக்க ஒரு நல்ல செய்தி, தேவன் எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறார். මේ ආකාරයෙන් මේ පටිගත කිරීමත් සමග සම්බන්ධ වෙන ඔබටත් මටත් දෙවියන් වහන්සේ කියනවා වූ යහපත් පණිවිඩයේ මේ උදෑසන නම් උන්වහන්සේගේ සමාදානය අප මැදේ තබා ඇති බවයි. அந்த தெய்வீக சமாதானத்தை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வது? ඒ දිව්‍යමය සමාදානය අපි කොයි ආකාරයෙන්ද ලබා ගන්නේ? வாருங்கள் ஒன்று சேர்ந்து ஜெபம் செய்வோம், ஒன்று சேர்ந்து ஆராதிப்போம், ஒன்று சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். එන්න අපි මේ ආකාරයෙන් අපි සෑම දෙනාම එකට එකතු වෙලා අපි උන්වහන්සේ නමස්කාර කරමු, යාචනා කරමු, දේව වචනයට සහභාගී වෙමු. அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களையும் என்னையும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஆளுகை செய்யும். එවිට සියලුම ප්‍රඥාවන්ට ඉහළ වූ දෙවියන් වහන්සේගේ ප්‍රඥාව තුළ, උන්වහන්සේගේ අභිමුඛය තුළ, උන්වහන්සේගේ වචනය තුළ උන්වහන්සේ අපව මඟ පෙන්වනු ලබනවා. இந்த ஆராதனைக்காக நாங்கள் ஜெபம் செய்வோம். මේ මෙහෙය උදෙසා අපි යාචනා කරමු. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, මහා ප්‍රේමණීය වූ යේසුස් වහන්සේ, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். ස්වාමීනි යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ අනගියු නාමයෙන් ඔබ වහන්සේගේ අභිමුඛයට එනවා. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என் ஆவியினாலே எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின்படி බලයෙන්වත් පරාක්‍රමයෙන්වත් නෙමෙයි වහන්සේගේ ආත්මයන් වහන්සේගේ සියල්ල හැකි බව. பரிசுத்த ஆவியானவர் சம்பூர்ணமாய் இந்த ஆராதனையை வழி நடத்துவீராக. ස්වාමීනි ඒ වගේම ශුද්ධාත්මයන් වහන්සේගේ පූර්ණ වූ මඟ පෙන්වීමේ මෙහෙය ඔබ වහන්සේ ස්වාමීනි මඟ පෙන්වනවා. நமஸ்காரத்தை வழி நடத்துகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். නමස්කාරයට මඟ පෙන්වන්නා වූ දරුවන් උදෙසා අපි යාචනා කරනවා. வாத்திய கருவிகளை வாசிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். දේව වචනේ කියවන්නන් අද උදෙසා අපි යාචනා කරනවා. பாடப்படுற ஒவ்வொரு பாடல்கள் பல்லவிகள் துதிகளுக்காக ஜெபிக்கிறோம். ස්වාමීනි ගායනා කරන ලබන්නා වූ සියලුම ගීතිකාවල්, සියලුම නමස්කාරයන් ස්තුතියන් ඔබ වහන්සේට බාර කරනවා. ஏறெடுக்கிற சகல ஜெபங்களுக்காக ஜெபிக்கிறோம். ස්වාමීනි ඔබ වහන්සේ ඉදිරියට ගෙනෙනවා සියලු යාචනාවල් ඔබ වහන්සේගේ පාමුලට බාර உம்முடைய කරනවා. திரு வசனத்துக்காக ஜெபிக்கிறோம். ඔබ වහන්සේගේ ශුද්ධ වචනේ උදෙසා යාචනා කරනවා. ஆவியானவரே, ආත්මයන්නි எல்லாவற்றிலும் உடைய பரிசுத்த நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். සියල්ලටම වඩා ඔබ වහන්සේගේ ශුද්ධ වූ නාමය පමණක් උසස් වේවා. எல்லாவற்றையும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் கிரமமாக செய்து உம்முடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருகிற ஒரு ஆராதனையாய் இருப்பதா. ස්වාමීනි සෑම ක්‍රියාවක්ම ඉතාමත් ක්‍රමවත්ම යහපත් ලෙස අපි කරමින් ස්වාමීනි ඔබ වහන්සේගේ නාමය ඔසවන පිණිස අපි එක එකිනාව පාවිච්චි කළ මැනව. அதுக்கு தடையை உண்டு பண்ற எல்லா வல்லமைகள் அதிகாரங்களை இந்த காலையில இயேசுவின் நாமத்தினாலே முறியடித்து ஜெபிக்கிறோம். ඒ සෑම දෙම බාධා කරන්නා වූ සෑම අන්ධකාර බලවේගයන් යේසුස් වහන්සේගේ අනගි වූ නාමයෙන් අපි කඩලා යාචනා කරනවා ස්වාමීනි. உம்முடைய பரிசுத்த நாமம் ஒன்றே உயர்த்தப்படுவதாக போற்றப்படுவதாக. ඔබ වහන්සේගේ ශුද්ධ නාමය පමණක් උසස් වේවා, මහිමයට පත් වේවා. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් අපි යාචනා කරනවා ජීවමාන දෙවියන් වහන්සේ. நன்றி. ආමෙන්. ස්තුතියි. நல்லது. நாங்கள் யாவரையும் உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். හොඳයි සියලු දෙනාම යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන් පිළිගනු ලබනවා. நாங்கள் வேதாகமத்திலே ஒரு பகுதியை வாசிப்போம். අපි දේව වචනයෙන් කොටසක් කියවමු. சங்கீதம் 121 சங்கீதம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். 2ஆம் வசனம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் கால்களை தள்ளாட விடார், உன்னை காக்கிறவர் உறங்கார். ගීතාවලිය 121 කඳු දෙසට මාගේ ඇස් ඔසවන්නෙමි. මට උපකාර පැමිණෙන්නේ කොතනින්ද? මට උපකාර පැමිණෙන්නේ අහස පොළව මැවූ ස්වාමීන්ගෙන්මය. උන්වහන්සේ නුඹේ පය සෙලවෙන්නට නොදෙනසේක. නුඹ ආරක්ෂා කරන තැනන් වහන්සේ නොනිදනසේක. ආමේන්. ஆமென். நாங்கள் அந்த தேவனை சொல்லுவோம். அந்த தேவன் எங்களை தாய் போல தேற்றி தந்தை போல காத்து இந்த 11 மாத காலமாய் எங்களை அவர் நடத்தி வந்த தெய்வமாய் இருக்கிறார். நாங்கள் அந்த தேவனை ஒரு சில வினாடி நாங்கள் நமஸ்கரிக்க போகிறோம். நீங்கள் இருக்கிற இடத்திலே இருக்கிற வண்ணமாய் தேவனை நமஸ்கரிக்க ஆயத்தமாகுவோம். ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே. பலவீன நேரம் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் பலன் தருவேன் என்றேன். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், என் பலவீனத்தில் பலன் தருவேன் என்றேன். விலகோடு என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. விலகோடு என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் எங்களை தாய் போல தேற்றி வழி நடத்துகிறீர். அம்மாவுடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய தாயாய் தகப்பனாய் இருந்து நீர் எங்களை வழி நடத்தி வருகிறோம். தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த மாதம் முழுவதும் நீர் நடத்தி வருகிறீர். நன்றி. உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. விலையேறப்பெற்ற அந்த அன்புக்காய், ஆண்டவரே, கிருபையிலே பாதுகாப்புக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய சூழ்நிலைகள் ஆண்டவரே சூழ்ந்து கொண்டிருக்கிற எங்களை நடத்துகிற தெய்வம். எங்களை வந்து சூழ்கிற பொழுது ஆண்டவரே, நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற வேளையிலே ஆண்டவரே, நீர் எங்களை வழி நடத்துகிற தெய்வம். ஆண்டவரே, ஆண்டவரே, பிரச்சனைகள் வந்தால் நீர் அதை பனி போல மாற்றுகிறீர். உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிறோம். நீர் அழைப்புள்ள தெய்வம். நீர் மேன்மை நிறைந்த தெய்வம். ஆண்டவரே, உம்முடைய நீரானவர் இல்லை. ஆண்டவரே, இந்த பூமியிலே உமக்கு மாணவர்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள். உம்மை நமஸ்கரிக்கிறோம், நமஸ்கரிக்கிறோம், நமஸ்கரிக்கிறோம். உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். ප්‍රශංසාවේ අපේ යනනේ ඔබ වහන්සේගේ පොරොන්දු වචන ඉෂ්ට සිද්ධ කරන්න උදවියන් වහන්සේව සිටිනවා.
ஆண்டவரே நீரே உம்முடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுகிற தெய்வமாய் இருக்கிறேன். ඔබ වහන්සේ කියනවා වැඳපුවන්ට ස්වාමි පුරුෂයෙක්ද පියාණෙක්ට පියෙක්ද සිටිනවා කියලා. திக்கற்றோருக்கு நான் பிள்ளைகளாய் தகப்பனாய் இருக்கிறேன் என்று நீர் சொல்கிறீர் ஆண்டவரே. ඒ දේ ඔබ වහන්සේ ඉෂ්ට සිද්ධ කරමින් පවතින නිසා ඔබ වහන්සේට ස්තුතියි ස්වාමීනි. நீர் அவைகளை செய்கிறபடியால் உமக்கு நன்றி මක් செலுத்துகிறோம். නිසාද ඔබ වහන්සේ අපේ සියලු දෙනාටම පියාණන් පියාණනි. ஏனென்றால் நீர் சகல மனிதர்களுக்கும் யாவருக்கும் நீர் පියාණනි ඔබ தகப்பனாய் වහන්සේගේ இருக்கிறீர். ආදරයට නිමාවක් නැහැ පියාණනි. உம்முடைய அன்புக்கு அளவில்லை ஆண்டவரே. අපි තප්පරෙන් තප්පරේ ඔබ වහන්සේගේ ප්‍රේමය භුක්ති විඳමින් පවතිනවා ස්වාමීනි. ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் உம்முடைய அன்பை ருசி பார்த்து கொண்டிருக்கிறோம் අපි ஆண்டவரே. මොහොතක් කියමු අපි ඔබ වහන්සේට ආදරයි ස්වාමීනි. நாங்கள் சொல்லுவோம் ஆண்டவரே மே நேசிக்கிறோம் அப்பா. මේ පොළවේ මොන දේ තිබුණත් නැතත් ඔබ වහන්සේට මම ආදරයි இந்த యేසුනේ. உலகத்திலே எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. මුවෙක් දියදොලකට ආසාවන්නාක් මෙන් மான்கள் நீரோடே வாஞ்சிக்கிறது போல මගේ ආත්මයත් ඔබ වහන්සේ කෙරෙහි පිපාසයෙන් සිටිනවා ஆண்டவரே ස්වාමීනි. என்னுடைய ஆத்துமா உமக்காய் தாகமாய் இருக்கிறது ஆண்டவரே. පියාණනි මම සූදානම්. நான் ஆயத்தம் ஆண்டவரே. ඔබගේ ශුද්ධාත්මෙන් මාව පිරවමන. உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நீர் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. හalleluya තාත්තේ.
பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்திருந்தாரும் அந்த தேவன் எங்களுக்கு பாதை காட்டுகிற தெய்வமா இருக்கிறார். முழு உலகமே இருண்ட நிலையிலே காணப்பட்டாலும் அந்த தேவன் எங்களை வழி நடத்துகிற தெய்வமா இருக்கிறார். நாங்கள் சொல்லுவோம், ஆண்டவரே நீர் சொன்னால் போதும். ஆண்டவரே நீர் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு வார்த்தை சொன்னால் போதும். நீர் எங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுகிற தெய்வமா இருக்கு. நாங்கள் ஜெபத்தோடு யாவருமாய் சொல்லுவோம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே. ஆராதனை இயேசுவுக்கே,
மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, அப்பா இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்துக்கு வந்தது, மனுஷ குலத்தை தெரிந்து கொண்டது ஆண்டவரே, எல்லாம் ஒரு நோக்கம் உண்டு ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே உம்மை அறியாத ஜனங்களுக்கு உம்மை பற்றி சொல்ல ஆண்டவரே, உம்முடைய பிறப்பின் செய்தியை அநேகருக்கு நாங்கள் சொல்ல நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. கடந்த மாதங்கள் முழுவதும் நீர் காத்து ஆண்டவரே, இந்நாள் வரை நீர் எங்களை நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையான ஒரு நமஸ்காரத்தை நீர் கடக்க கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களோடு நேரலைகள் இருந்த எல்லா உள்ளங்களை நீர் தொட்டு சுகமாக்கும். யார் யார் என்னென்ன நோயோடு பிரச்சனையோடு வேதனையோடு இருந்தார்களோ அவருடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் ஆண்டவரே, அவருடைய எல்லா திருப்பங்களை ஒன்று பண்ணும் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை ஒன்று பண்ணும் ஆண்டவரே. காற்றடிக்காமல் மழை பெய்யாமல் இந்த பள்ளத்தாக்கை தண்ணீர்னால் நிரப்புவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுற எல்லா விடாயத்ததும் வறண்டதுமான இடங்கள் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஜீவ தண்ணீர் ஆளுகை செய்யட்டும். உமக்கு எல்லா துதிகன மகிமையை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். Hallelujah. හලලුයා. நல்ல ஒரு நமஸ்காரத்தை கடந்து சென்றோம். යහපත් වූ නමස්කාරයක් අපි පසු කළා. நம்முடைய தேவன் நல்லவராய் இருக்கிறார். අපේ දෙවියන් වහන්සේ තාමත් යහපත්. அவர் வல்லவராய் இருக்கிறார். උන්වහන්සේ බලවන්ත තනන් වහන්සේ. என்றும் என்றும் மாறாத தேவனாய் எங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டு கிரிகச் செய்து கொண்டு எங்கள் மத்தியில் இருக்கிறார். උන්වහන්සේ ඊයේත් අදත් හෙටත් මතුවටත් උන්වහන්සේ අප සමග සිටමින් අප සමග ක්‍රියා කරමින් ජීවත් වන්නා වූ තනන් වහන්සේව සිටිනවා. இரண்டாவது பகுதி நான் தேவனுடைய கரத்தில் ஒப்படைத்து ஜெபிக்க போகிறேன். දෙවන කොටස දෙවියන් වහන්සේගේ බලවන්ත හස්තයට කැප කරලා අපි යාචනා කරමු. ஒரு வார்த்தை மூலமாக இந்த காலையில் எங்களோடு பேசும் இடைப்படும்படியாக දෙවියන් වහන්සේගේ බලවන්ත වචනය තුළින් උන්වහන්සේ අපට මඟ පෙන්වන පිණිස අපි යාචනා இந்த කරමු. காலையில் கலக்கத்தோடு போராட்டத்தோடு இருக்கலாம். මේ උදෑසන කැළඹීමෙන්ද කනගාටුවෙන්ද සිටින්නට පුළුවන්. இயேசு கிறிஸ்து அங்கே யோவான் எழுதின சுவிசேஷத்தை சொல்லுகிறார். යේසුස් වහන්සේ යෝහන් ගෝලයට කියනවා அங்கே உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் துடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக. මේ ලෝකයේ ගොඩාක් ප්‍රශ්න කරදර තිබෙනවා. නමුත් මේ ලෝකයේ තුල උන්වහන්සේගේ නාමයෙන් අපිට සියල්ල ජය ගන්නට පුළුවන් කියලා උන්වහන්සේ ප්‍රකාශ කරනවා. நீங்கள் பார்க்கிறீங்க, உலகத்தில் அநேக போராட்டங்களும் அநேக அழிவுகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ඔබ දකින්නට පුළුවන් මේ ලෝකයේ ගොඩාක් ප්‍රශ්න සහ විනාශයන් අපිට දකින්නට ලැබෙනවා. எனவே ஆண்டவர் தங்களுடைய பிள்ளைகளை கண்மணி போல பாதுகாத்து வருகிறார். නමුත් දෙවියන් වහන්සේ උන්වහන්සේගේ දරුවන්ම හේ කලුරුවා වගේ ආරක්ෂා කරගන්නවා. வார்த்தை மூலமாக ஆண்டவர் எங்களை பலப்படுத்துகிறார். வார்த்தை மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பை தேவன் உருவாக்குகிறார். දේව වචනය තුළින් උන්වහන්සේ අපව රැක ගන්නවා වගේම උන්වහන්සේ අපිට බලාපොරොත්තුවක් ලබා දී තිබෙනවා. இந்த காலையிலும் கூட தேவனுடைய வார்த்தை மூலமாக உங்களை பலப்படுத்த போகிறார். ஒரு எதிர்பார்ப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். ඒ වගේම මේ උදෑසන දෙවියන් වහන්සේගේ වචනය තුළින් අපව බලවත් කරමින් අපිට බලාපොරොත්තුවක් උන්වහන්සේ ලබා දී තිබෙනවා. வார்த்தை கொடுக்கிற அடியாரை கர்த்தர் ஆயத்தத்தோடு வைத்திருக்கிறார். கேட்கிற எங்களையும் ஆயத்தப்படுத்தும்படியாக அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி ஜீவிக்க உறுதியா இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்க போகிறோம். වචනය ගෙනෙන්නව දේවදාසයා උන්වහන්සේ සූදානම තබා ඇති ආකාරයෙන්ම අපවද උන්වහන්සේ ආශිර්වාද කරලා සූදානම් කරන පිණිස උන්වහන්සේගේ බලවන්ත හස්තයට අපි සෑම දිනම කැප කරලා අපි යාචනා කරමු. நான் ஜெபம் பண்ணுவோம். අපි යාචනා කරමු. බලවන්ත වූ සර්ව පරාක්‍රමයෙන් පරිපූර්ණ වූ තනන් වහන්සේ මේ උදෑසන ඔබ වහන්සේගේ ශුද්ධ හස්තයට අපි සෑම දිනම බාර වෙනවා, කැප කරනවා, යටහත් වෙනවා. ශුද්ධ ආත්මයන්ණිය ඔබ වහන්සේ මේ අනගී ඉරුදින ඔබ වහන්සේ අප සෑම දිනාටම ලබා දුන්න නිසා ස්තුතියි. ඔබ වහන්සේව නමස්කාර කරන පිණිස ඔබ වහන්සේගේ නාමය ඔසවන පිණිස ශුද්ධ ආත්මයන්ණිය ඔබ වහන්සේ මෙතුවක් වේලාවක් අප සමග සිටමින් අප සමග සම්මුඛ වෙමින් ඔබ වහන්සේ අපට මඟ පෙන්වන නිසා ස්තුතියි. ශුද්ධ ආත්මයන්ණිය වගේම ඉතිරි කාලයේද ඔබ වහන්සේගේ පාමුල අපි බාර කරනවා. දේව වචනය ඔබ වහන්සේ අතගස්සලා ඔබ වහන්සේ වචනය තුලින් අපේ තුවාල වුණ අපේ බිඳුන තැන් ඔබ වහන්සේ ස්වාමිනේ පිරිපහදු කරන්ට යන නිසා ස්තුතියි. ඔබ වහන්සේ අපව බලවත් කරන්ට යන නිසා ස්තුතියි. අපව ශක්තිමත් කරන්ට යන නිසා ස්තුතියි. ඔබ වහන්සේ සර්ව පරාක්‍රමයෙන්ද ඥාණයෙන්ද බලයෙන්ද ශක්තියෙන්ද ස්වාමිනේ පරිපූර්ණ වූ තනන් වහන්සේ ඔබ වහන්සේ අපේ ජීවිතවල ක්‍රියා කළ මැනව පියාණනි ඔබ වහන්සේ ක්‍රියා කරන පිණිස මේ කුසලානියන් ඔබ වහන්සේ සූදානම් කළ මැනව ඔබ වහන්සේ පවිත්‍ර කළ මැනව ඔබ වහන්සේගේ බලවන්ත හස්තයට අපි එක එක්කිනාව යටහත් කරනවා. සභා පවුල බාර කරනවා ස්වාමීනි. ඒ වගේම මේ දේශය බාර කරනවා. ආශිර්වාද කළ මැනව ඔබ වහන්සේගේ අනුග්‍රහය ලැබුව මැනව ස්වාමීනි සෑම කරදර ප්‍රශ්න මැද්දේ ඔබ වහන්සේගේ දරුවන් ඔබ වහන්සේ ආරක්ෂා කරලා රැකගෙන ඔබ වහන්සේ හේ කලුරුවාව වගේ ආරක්ෂා කරලා තියෙන නිසා පෝෂණය කරන නිසා ස්තුතියි. පියාණනි ඔබ වහන්සේ නිවැරදි මාර්ගයේ පෙන්වා දුන මැනව අපේ නායකයන් බාර කරනවා. රටේ ප්‍රධානීන් බාර කරනවා.
දරුවන් තරුණ තරුණයන් වැඩිමහල්ලන් ස්වාමීනි සෑම පුද්ගලයෙක්ම ඔබ වහන්සේගේ බලවන්ත හස්තයට බාර කරනවා. ඔබ වහන්සේ රැකගත මැනව ස්වාමීනි. ඔබ වහන්සේගේ ගැලවීම ඔබ වහන්සේ දානය කළ මැනව. ඔබ වහන්සේගේ මඟ පෙන්වීමත් ආශිර්වාදයත් ආරක්ෂාවත් ලැබුව මැනව. මුළු දේශයම බාරයි. ස්වාමීනි සියලු සභාවල් බාර කරනවා. ස්වාමීනි ඔබ වහන්සේගේ අනුග්‍රහය යටතේ සියලු සභාවල් ඔබ වහන්සේගේ නාමයේ දරණ පිණිස ස්වාමීනි ශුද්ධ කොට ස්වාමීනි නමස්කාරය පවත්වන ලෙස ඔබ වහන්සේ මත ගැසුව මැනව. සෑම දේවදාසයන්ම ඔබ වහන්සේගේ ශුද්ධ හස්තයට බාර කරමින් ඔබ වහන්සේගේ බලවන්ත කරුණාව අයදෙමින් අපි යාචනා කරන්නේ අපිට බොහෝසේ ප්‍රේම කරන්නා වූ අතිශුද්ධ වූ යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ස්වාමීනි. ආමේන්. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற அனைவரையும் இயேசுவின் நாமத்தை வாழ்த்து வரைக்கிறோம். මේ අසා සිටින්නා වූ බලා සිටින්නා වූ සෑම දෙනාම යේසුස් වහන්සේගේ අනගිය නාමයෙන් අපි පිළිගන්නවා. காலையிலே சபை போது அவருடைய வார்த்தை பயந்தளிக்கும்படியாக அவரையும் அன்போடு வாழ்த்து வரைக்கிறோம். මේ උදෑසන දේව වචනය පිළිගන්නා පිණිස අපි දේවදාසයාට අපි ආරාධනා කරමු. ඊසුස් වහන්සේගේ අනගිනාමෙන් ඔබ සියලු දෙනාම ඉතා ආදරෙන් ලයිට්හවුස් සභාවට අපි පිළිගන්නවා. இயேசு கிறிஸ்துவின் இனிமையான நாமத்தினாலே லைட் ஹவுஸ் சபைக்கு உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். දිනපතාම අපට වැදගත් දවසක් වෙනවා. ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு விசேஷமான நாட்களாக இருக்கிறது. මොකද සෑම දවසේම අලුයම උදෑසන ස්වාමින් වහන්සේ අපිව ආශිර්වාද කරන දෙවියන් වහන්සේ. ஒவ்வொரு ஞாயிறு ஆராதனையிலும் காலையிலுமே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். එනිසා විශේෂ කියලා අපිට දිනයක් නැහැ. விசேஷ நாட்கள் என்று எங்களுக்கு இல்லை. හැමදාම අපිට විශේෂ දිනේ තමයි. எந்த நாளும் நல்ல நாள். යේසුස් වහන්සේගේ උපත අපි සිහි කරන්නා වූ මේ මාසයේ இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவுகூர்கிற இந்த நாட்களிலே ඒ කාලය තුල බයිබලයේ සඳහන් කරලා තියෙන දේවල් ගැන ඉගෙන ගන්න ඉතා වැදගත් වෙනවා. அந்த நாட்களிலே சொல்லப்பட்ட சில சத்தியங்களை இந்நாட்களிலே கற்றுக்கொள்வது වල அவசியமாக இருக்கிறது. ක්‍රිස්තුස් වහන්සේගේ උපත මුළු ලොවටම ප්‍රීතිය උපදවනා උදයක්. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பானது முழு உலகத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வந்த ஒரு விஷயம். ලෝක සුභාරංචි 2:10 බලන්න පුළුවන්. லூக் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். කාලය සම්පූර්ණ වුණ වෙලාවෙදී ස්ත්‍රියෙකුට යේසුස් වහන්සේ ඉපදුනා කියා ගලාති 4:5 දකින්න පුළුවන්. கலாத்தியர் 4:5 சொல்லுகிறது காலம் நிறைவேறின போது ஸ்திரீயிடத்திலே கிறிஸ்து பிறந்தார். දැන් මේ ස්ථාන අපි බලන්න යනවා. இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம் ක්‍රිස්තුස් වහන්සේගේ උපත සම්බන්ධ බලන වෙලාවේදී கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து பார்க்கும்போது දෙවියන් වහන්සේගේ මඟ පෙන්වීම ගැන ඉතා පැහැදිලිව සඳහන් කරලා තියෙනවා. தேவனுடைய தெய்வீக வழிநடத்தலை குறித்து இந்த இடத்திலே தெளிவாக දැන් சொல்லப்பட்டது. මාගේ සහෝදරයා සහෝදරිය என்னுடைய சகோதரனே சகோதரியே, ඉතුරු ජීවිතේ අපි ටික කාලයක් ගියයින් පසුව අපේ මාර්ගෙන් ගමන් කරන්න ලෑස්ති වෙනවා. கிறிஸ்துவ வாழ்க்கையிலே கொஞ்ச நாட்கள் போன பின்பதாக நாங்கள் எங்களுடைய சுயத்தின்படி நடக்க ஆரம்பிப்போம். නමුත් ස්වාමීන් වහන්සේගේ හඬට හැමකම් දීලා ගමන් කරන එක ඉතා වැදගත් දෙයක්. ஆனால் தேவனுடைய சத்தத்துக்கு செவிமடுத்து நடப்பது அவசியமா இருக்கிறது. ඒ අයි ස්වාමීන් වහන්සේගේ හඬට අපි හැමකම් දෙන්න ඕනේ. ஏன் தேவனுடைய சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிய ඔය வேண்டும்? ගීතාවලිය 48:14 කියවලා බැලුවා නම් சங்கீத 48 14 வசனம் சொல்லுகிறது. ඉතා පැහැදිලිව කියලා තිබෙනවා. மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. මේ දෙවියන් වහන්සේ අපේ දෙවියන් වහන්සේ සදා කාලෙම සිටින දෙවියන් වහන්සේ. இந்த தேவன் நம்முடைய தேவன் என்றென்றைக்கும் சதா காலம் நம்மை நடத்துவார். ඒ පමණක් නෙවෙයි අපේ මරණය දක්වා උන්වහන්සේ අපිව මඟ පෙන්වන දෙවියන් වහන්සේ කියලා மரண තියෙනවා. பரிந்தம் எங்களை அவர் நடத்துவார். එනිසා අපේ දිනපතා ජීවිතයේදී ස්වාමීන් වහන්සේ මඟ පෙන්වන දෙවියන් වහන්සේ බව ඉතා පැහැදිලි. எனவே எங்களுடைய அன்றாட வாழ்நாட்களிலும் கூட தேவன் எங்களை வழிநடத்துவார். අලුත් ගිවිසුම බලන්න පුළුවන්. புதிய ஏற்பாட்டை பார்க்கலாம். අද කොහොම දෙවියන් වහන්සේ අපි මඟ පෙන්වන්නේ? தேவன் எப்படி நம்மை வழிநடத்துகிறார்? යෝහන් සුභාරංචියේ 16:13-14. யோவான் சுவிசேஷத்தில் 16ஆம் அதிகாரம் 13 14 வசனங்கள். ශුද්ධාත්මන් වහන්සේ අපි මඟ පෙන්වනවා කියලා තිබෙනවා. பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழிநடத்துவார். ඒක 13 වෙනි පදය. 13வது வசனம். 14 වෙනි පදය බලන්න පුළුවන්. 14வது வசனம் சொல்கிறது. යේසුස් වහන්සේ කියන මාගෙන් රැගෙන ඔබට දෙනවා කියලා. கிறிஸ்து சொல்கிறார் என்னிடத்திலிருந்து உள்ளதை அவர் எடுத்து உங்களுக்கு ඒ கொடுப்பார். කියන්නේ ස්වාමීන් වහන්සේ කීවා දේවල් නැවත මතක් කරනවා කියලා. தேவன் சொன்ன காரியங்களை அவர் ஞாபகப்படுத்துவார். නිසා මගේ සහෝදරයා සහෝදරිය எனவே என்னுடைய சகோதரனே சகோதரி, අද දෙවියන් වහන්සේගේ වචනය අපිව මඟ පෙන්වන දෙයක් හැටියට මතක තියාගන්න இது ඕනේ. தேவனுடைய திருவசனம் எங்களை வழிநடத்துவதா இருக்கிறது. ඒ පමණක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, යේසුස් වහන්සේගේ යේසුස් වහන්සේව විශ්වාස කරව යුදෙවරුන්ට මේ ආකාරව කියන උන්වහන්සේ. கிறிஸ்துவை பின்பற்றின யூத ஜனங்களுக்கு இப்படியாய் சொல்லுகிறார். යෝහන් පොතේ 8:32 දී. யோவான் 7ஆம் அதிகாரத்திலே எட்டாம் அதிகாரம். 8ஆம் அதிகாரத்திலே 31 வசனம். 32 වෙනි පදේ බලන්න පුළුවන් සත්‍ය අපිව නිදාස් කරයි කියලා. 22 வசனம் 32 வசனம் சொல்லுகிறது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ඒ නිසා ඒ සත්‍යතාවය තමයි අපිට නිදාස් ගෙනලා දෙන්නේ. சத்தியம் தான் எங்களை விடுதலை கொண்டு வரும். සත්‍ය කියන වෙලාවෙදී දෙවියන් වහන්සේ වචනේ කියලා අපිට මතක තියාගන්න ඕනේ. சத்தியம் என்று சொல்லும்போது தேவனுடைய இறை வார்த்தையா இருக்கிறது. යේසුස් වහන්සේ කිව්වා යෝහන් 14:6 දී
මම සත්‍යය කියා. இயேசு யோவான் 14 அதிகாரத்திலே 16 வசனம் சொல்கிறார், நானே சத்தியம் என்பதால். එනිසා මේ උදෑසන අපි සත්‍යතාවේ මඟ පෙන්වීම ලබා ගන්න සූදානම් වෙමු. எனவே இந்த காலையிலே சத்தியத்தின்படி வழிநடத்தலை பெற்றுக்கொள்வோம். දැන් මතී සුභාරංචි දෙවෙනි පරිච්ඡේදයේ மத்தேயு சுவிசேஷத்திலே 2ஆம் அதிகாரம் පළවෙනි පදයේ සිට 12 වෙනි පදේ දක්වා අපි බලන්න යනවා. முதல் 12 வசனங்களை பார்க்கும்போது සත්‍යතාවෙන් අපි මඟ පෙන්වන්නා වූ දිව්‍යන් වහන්සේ ගැන. சத்தியத்திலே எம்மை வழிநடத்தும் தேவன் அவர். දැන් මා මේ ස්ථාන විශේෂ දෙයක් මතක තියාගන්න இந்த ඕනේ. இடத்திலே ஒரு விசேஷ காரியத்தை ஞாபகம் வைத்துக் දැන් கொள்ளுங்கள். හැම ක්‍රිස්මස් කාලෙම නත්තල් කාලෙදී මේ කොටස මිනිස්සු කියනවා. ஒவ்வொரு கிறிஸ்துவின் பிறப்பை தியானிக்கிற நேரத்தில் இந்த பகுதியை வாசிப்போம். ඒක ඉතාම හොඳ දෙයක්. அது நல்ல காரியம். ඔත් මේකෙන් තිබෙනවා ඉගැන්වීම අපි හඳුනා ගන්න එක දැනගන්න එක වැදගත් වෙනවා. இதில் இருக்கிற தெய்வீக படிப்பினைகளை அறிந்து கொள்வது அவசியம். පළවෙනි එක තමයි முதலாவதுதான் සත්‍යතාවේ දැනගන්න පිණිස අපිව මඟ පෙන්වනව දෙවියන් වහන්සේ කියන එක. சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு தேவன் எம்மை வழிநடத்துகிறார். මතේ සුභාරංචි දෙවෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදය. மத்தேயு சுவிசேஷத்திலே 2ஆம் அதிகாரத்திலே முதல் வசனம். දැන් මොකද මේකේ පසුබිම? இதன் பின்னணி என்ன? ඔබට බලන්න පුළුවන්. எங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கு. අවුරුදු 400ක නිහඬ කාලයක් අඳුරු කාලයක් තිබුණා. இஸ்ரவேல் சரித்திரத்திலே 400 வருட இருண்ட காலம் இருந்தது. ඒ කාලය තුල අනවකියක් ආවෙන කිසිම දෙයක් සිදු වුණා කියලා අපිට පෙනී යන්නේ இந்த නැහැ. நாட்களே தேவனுடைய சத்தமோ அல்லது தீர்க்கதரிசனங்களோ வெளிப்படுத்தலா இருக்கவில்லை. දැන් මුළු ලෝකෙම ගැලවුම්කාරයෙක් එනකන් බලාගෙන සිටියා. முழு உலகமும் ஒரு ரட்சகரை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. මොකද ඒ තරම් ලෝකෙට උමනා වුණා යම් කෙනෙක්. அவ்வளவு ஒரு பெரிய தேவையா இருந்தது ஒரு ரட்சகர் දැන් உலகத்துக்கு. මේ කාලේ තමයි යේසුස් වහන්සේ ඉපදුනේ. இந்த நாட்கள்ல தான் கிறிஸ்து பிறந்தார். ඒකයි අපි ගලාතිය බලන්න පුළුවන් කාලය සම්පූර්ණ වෙනකොට ස්වාමීන් වහන්සේ සැලසුම අනුව ස්ත්‍රියෙකුට ක්‍රිස්තුස් වහන්සේ ඉපදුනා அதான் කියලා. வேதத்திலே கலாத்தியர்ல சொல்லப்படுகிறது, காலம் நிறைவேறின போது தேவனுடைய திட்டத்தின்படி ஸ்திரீயிடத்திலே குமாரன் கிறிஸ்து பிறந்தார். අපි බලන්න මතේ සුභාරංචි දෙවෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදයේ மத்தேயு 2ஆம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்திலே මේ ශාස්ත්‍රවන්තයෝ නැත්නම් ඥානවන්තයෝ කියලා කණ්ඩායමකට කියා තියෙන එක. ஒரு சாஸ்திரிகள் அல்லது ஞானவான்கள்னு ஒரு குழுவினர் என்று දැන් சொல்லப்படுகிறது. මේගොල්ලෝ සමහර අය රජවරු කියලාත් කියනවා. சிலர் சொல்வார்கள் ராஜாக்கள் என்பதா. දැන් කවුද මේගොල්ලෝ? யார் இவர்கள்? මේගොල්ලෝ මිදියන්වරු. இவர்கள் மீதியான் தேசத்தில் உள்ளவர்கள். ඒගොල්ලෝ දෙවියන් වහන්සේ අඳුරන්නේ නැති අය. அவர்கள் தேவனை அறியாதவர்கள். නමුත් දේව බලයෙන් දැනගෙන සිටියා කියලා කියන්න පුළුවන්. ஆனால் தேவனுடைய வல்லமை அறிந்த ஜனங்கள். මොකද මේගොල්ලෝගේ පුරුද්දක් තිබුණා. இவருடைய ஒரு வழக்கம் இருந்தது. ආසේ තාරකාවල් දිහා බලලා ලෝකේ සිදුවීම් ප්‍රකාශ කරන එක. வான நட்சத்திரங்களை பார்த்து சாஸ்திரங்களை சொல்லுகிற ஒரு நபர்களாக ඉතින් இருந்தார்கள். මේ වගේ අවස්ථාවකදී තාරකාවක් ඒගොල්ලෝ දුටුවා අලුත් තාරකාවක්. இப்படிப்பட்ட நேரத்திலே ஒரு நட்சத்திர விசேஷ நட்சத்திரத்தை அவர் දැන් கண்டார். සමහර අය විශ්වාස කරනවා මේක මෙසූරි කියලා නම කියලා තියෙනවා. மெசூரி என்ற ஒரு நட்சத்திரம் என்று சொல்கிறார்கள். දැන් මේකේ තේරුම මොකක්ද කිව්වොත් இதன் அர்த்தம் என்ன? රජ කෙනෙක් ඉපදලා ඉන්නවා කියන එක. ஒரு ராஜா பிறந்திருக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளம். දැන් හොඳම ලකුණක් මේක. இது ஒரு நல்ல அடையாளம். දැන් මොකද මේගොල්ලෝ කරන්නේ? இவர்கள் என்ன செய்கிறார்கள்? දැන් මේ රජුරෝ බලන්න ඕ එන එක අපිට බලන්න පුළුවන්. ராஜாவை தரிசிக்க அவர் வருகிறார்கள். ඒ පමණක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, මේ මිදියන්වරු ගැන බලන වෙලාවේදී மீதியானரை குறித்து பார்க்கும்போது ඒගොල්ලෝ සාමාන්‍ය පේන කියන අය වගේ අය மிகவும் குறி சொல்லுகிற ஒரு கலாச்சாரத்தை உடையவர்கள். අපේ මේ කියන්නේ අපිට ඇතිවෙනා වූ සීන වලට පරිවර්තන කරන අය கனவுகளுக்கு சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லுகிறவர்கள். සමහර බෙහෙත් කරන අය කියලා විශ්වාස කරනවා. எல்லாம் வைத்தியர்கள் என்று சொல்கிறார்கள். දැන් මේ අය මොකද කරන්නේ? இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ස්වාමින් වහන්සේගේ මඟ පෙන්වීම අනුව එන එක තමයි පෙනී යන්නේ. தேவனுடைய வழிநடத்தலின்படி தான் வருகிறார்கள். දැන් මේ තාරකාව මේගොල්ලෝම මඟ පෙන්වුවා කියලායි තියෙන්නේ. இந்த நட்சத்திரம் இவர்களை வழிநடத்துகிறது. දැන් සමහර විට අහන්න පුළුවන් තාරකාව කියන්නේ මොකක්ද කොහොමද මඟ පෙන්වන්නේ කියලා. நட்சத்திரம் என்றால் என்ன? அது எப்படி எம்மை வழிநடத்தும்? ගණන් කතාවේ අපිට බලන්න පුළුවන්. என்னாகும் புத்தகத்திலே பார்க்கிறோம், යේසුස් වහන්සේව මේ තාරකාව ලෙස තමයි අඳුරලා දීලා තියෙන්නේ. கிறிஸ்துவின் பிறப்பை அவரை குறித்து ஒரு நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. දැන් කවුද මඟ පෙන්වන්නේ කිව්වොත් யார் வழி நடத்துகிறார்? දෙවියන් වහන්සේ මේගොල්ලෝ මඟ පෙන්වගෙන ඉනවා. தேவனே இவர்களை வழி நடத்துகிறார். දැන් මේක ඉතාම වැදගත් දෙයක්. இது முக்கியமான ஒரு காரியம். අපේ ජීවිතයේදී ස්වාමීන් වහන්සේ මඟ පෙන්වීම ඉතාම අවශ්‍යයි. நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் வழிநடத்தல் மிகவும் முக்கியம். අසීරු අවස්ථාවේදී බලාපොරොත්තුව සුමුන වෙලාවේදී බලාපොරොත්තුව ඇති කරනව දෙවියන් වහන්සේ අප සමග සිටිනවාමයි. கஷ்டமான நெருக்கடியான இக்கட்டான நேரத்திலே எங்களுக்கு எதிர்பார்ப்பை கொடுக்கிறவர் நம்முடைய தேவன். පළවෙනි එක තමයි බලන්න යන්න පුළුවන්. முதலாவது எங்களுக்கு பார்க்கலாம், දැන් අපේ ඇස් විවෘත කරනව දෙවියන් වහන්සේ අපේ දෙවියන් වහන්සේ බව. கண்களை திறக்கிற தேவனாய் இருக்கிறார். පළවෙනි පදේ බලන්න පුළුවන්. முதலாம் வசனத்திலே பார்க்கிறோம், දැන් මේගොල්ලෝ ඇස් ඔසවා බැලුවා මේ තාරකාව මඟ පෙන්වන වෙලාවේදී ඒ තාරකාව සමග ගමන් කරා කියලා இந்த තියෙනවා. சாஸ்திரிகள் கண்களை ஏறெடுத்து பார்த்து நட்சத்திரத்தின் வழிநடத்தலோடு செல்கிறார்கள். හරි හොඳ දෙයක්. இது நல்ல காரியம். දැන් පටන් ගැනීමේදී අපිත් මේව තමයි. நாங்களும் இப்படித்தான் ஆரம்பிப்போம். ස්වාමීන් වහන්සේ අඬට හැවුම්කන් දෙනවා, බයිබල් එක කියනවා, වචනය අනුව ගමන් කරනවා, අනුශාසන වලට හැවුම්කන් දෙනවා. தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர் வேதத்தை வாசித்து அவருடைய வழிநடத்தலோடு நாங்கள் செல்வோம். එවිට අපිට සාර්ථක දෙයක් දකින්න පුළුවන් ගමන් ஒரு තියෙනවා. செழிப்பான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ ஆரம்பிப்போம். දැන් මේගොල්ලෝ මෙන්න ජෙරුසලමට ආවා. இப்போ
இப்பொழுது ஜெருசலேமுக்கு வருகிறார்கள். දැන් ජෙරුසලමට ඇවිල්ලා මොකද්ද වෙන්නේ? ஜெருசலேமுக்கு வந்து என்ன செய்கிறார்கள்? ඒගොල්ලෝ හිතුවා රජ කෙනෙක් නම් මාලිගාව තමයි ඉපදෙන්න ඕනේ කියලා. அவர்கள் நினைத்தார்கள் இந்த ஒரு ராஜா மாளிகையில தான் பிறப்பார் என்பதாக. එයා සාමාන්‍ය කෙනෙක් වෙන්න බෑ. යුදෙවරුන්ගේ රජුරෝ කියන වෙලාවේදී මාලිගාවේ ඉපදෙන බව තමයි විශ්වාස කරන්න හිටියේ. இவர் சாதாரண ஒரு நபரா இருக்க முடியாது. யூதர்களின் ராஜா நிச்சயம் ஒரு அரண்மனையில் தான் பிறப்பார். දෙවෙනි පදයේ මතේ සුභාරංචියේ දෙවෙනි පරිච්ඡේදයේ තිබෙනවා. மத்தேயு சுவிசேஷத்துல 2ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். දැන් මේගොල්ලෝ මොකද කරන්නේ? இவர்கள் வந்து என்ன දැන් செய்கிறார்கள்? තාරකාවදියා බලන්න නැතුව රජ මාලිගාවදියා බලන එක පෙනියනවා. நட்சத்திரத்தின் வழிநடத்தலோடு வந்தவர்கள் நிறுத்திவிட்டு மாளிகையை நோக்கி பார்க்கிறார்கள். දැන් ඇතුළට ගිහින් ආවම යුදෙවරුන්ගේ රජුරෝ ඉපදලා ඉන්නේ කොහෙද කියලා. மாளிகை உள்ளே சென்று கேட்கிறார்கள், யூதர்களின் ராஜாவாகிய அந்த கிறிஸ்து எங்கே? දැන් යාව නම දින්න තමයි අපි ආවේ කියලා. அவர்களை தொழுது கொள்ள நாங்க வந்தோம். දැන් බලන්න මේ වෙලාවේදී මොකද සිදු වෙන්නේ? இந்த இடத்துல என்ன நடக்கிறது? ඒගොල්ලෝගේ ඇස් වෙන පැත්තට යොමු කරන அவருடைய එක. கண்கள் வேறு பக்கம் திசை දැන් திருப்பப்படுகிறது. අපේ ජීවිතේ මතක තියාගන්න ඕනේ. எங்களுடைய வாழ்க்கையை ஞாபகம் வைத்துக் අපි கொள்வோம். සත්‍යතාවය හොයාගෙන යන වෙලාවේදී சத்தியத்தை தேடி போகும் நாட்களில், දෙවියන් වහන්සේ සමග ගමන් කරන වෙලාවේදී தேவனோடு நடக்கும் நாட்களில் අපේ ඇස් වෙන පැත්තට අපි යොමු කරනවා නම් எங்களுடைய கண்களை வேறு பக்கம் திருப்பும் போது අනිවාර්යෙන් අපි ප්‍රශ්නයකට මුහුණ දෙනවාමයි. நிச்சயமாக பிரச்சனைகளுக்கு முகம் දැන් கொடுப்போம். සත්‍යතාවය හොයාගෙන අපි වැරදි තැනකට යනවා. சத்தியத்தை தேடி தவறான இடத்திலே சென்று விடுவோம். අද මේ තමයි සභාවල වල වෙලා තියෙන්නේ. இன்று திருச்சபைகளில் இதுதான் நடக்கிறது. සමහර අයට අනවකිය තියෙන්න ඕනේ. சிலருக்கு தீர்க்கதரிசனம் கட்டாயம் தேவையா සමහර இருக்கிறது. අයට දර්ශනය තියෙන්න ඕනේ. சிலருக்கு தரிசனங்கள் தேவையா ඒක இருக்கிறது. දෙවියන් වහන්සේගේ දෝ මනුෂ්‍යයෝ දිගෙන් ප්‍රශ්නයක් නෑ ඒගොල්ලන්ට. தேவனிடத்திலேயோ மனுஷனிடத்தில் வருகிறது அவர்களுக்கு දැන් தேவையில்லை. ඒගොල්ලෝ ඒ ස්ථාන වලට අනේක දකින්න அதை පුළුවන්. தேடி அவர்கள் போவார்கள். ඒ සත්‍යතාවය හොයාගෙන වැරදි ස්ථානට අනේක තමයි පෙන්වන්න කරන්නේ. சத்தியத்தை தேடி தவறான இடத்துக்கு செல்வது. දැන් සහෝදරයන් සහෝදරිය என்னுடைய சகோதரனே சகோதரியே, දැන් මෙතන ගියන් පස්සේ රජුරෝ කියනවා இந்த இடத்திலே ராஜா சொல்லுகிறார், එයා බය වුණා කියලා තියෙනවා. அந்த ராஜா பயந்தான். ඒ පමණක් නෙවෙයි යාත් හිටපයත් බය වුණාලු. அவனோடு இருந்தவர்களும் பயந்து போனார்கள். දැන් ඒ කාලේ බලන්න පුළුවන් හිරුද්වරන්ගේ පවුල ගැන ඉගෙන ගන්න වෙලාවෙදී ஏரோதுடைய பரம்பரை ஆட்சி முறைகளை பார்க்கும்போது දැන් රජකම නිසා තමන්ගේ දරුවෝ පාව ඒගොල්ලෝ මරලා තියෙනවා. தன்னுடைய பதவிக்காக தன்னுடைய பிள்ளையே கொலை செய்தவர்கள். දැන් මෙතන මොකද සිදු වෙන්නේ? இந்த இடத்துல என்ன நடக்கிறது? රජුරෝ බය වෙලා ராஜா பயந்து උත්තම පූජකයාට සාව ලෙවිවරුන් පූජකවරුන්ට කතා කරා. பிரதான ஆசிரியரிடத்திலும் மற்ற ලියන්නෝ වේදපාර. வேதப்பாரர்களையும் அழைக்கிறான். ඒගොල්ලෝ ආවෙන් පස්සේ ඇහුවා அவர்களை அழைத்து கேட்கிறான், මේ ක්‍රිස්තුස් වහන්සේ කොහෙද ඉපදින්නේ කියලා. மேசியாவாகிய கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்று දැන් எழுதியிருக்கிறது. බලන්න ඒ ලස්සනට පෙන්න කරනවා. இங்க அழகா சொல்லப்படுகிறது. ඒ නොහෙදලිවන්ත රජුරෝ කියනවා ஒரு அவிசுவாசியான ராஜா கேட்கிறார், ක්‍රිස්තුස් කියන වෙලාවදී ගැලවුම්කාරයා. கிறிஸ்து என்று சொல்லும்போது ரட்சகர், දැන් ඒ ගැලවුම්කාරයා කොහෙන්ද ඉපදින්නේ කියලා තමයි අහන්නේ. இந்த ரட்சகர் எங்கே பிறப்பார்? දැන් වේගින් ඔක්කොම පොත්පත් ඔක්කොම බලලා ව්‍යවස්ථාව බලලා මේ උත්තම පූජකයා ලියන්නෝ කියනවා එතුමා බෙත්ලහේම් නගරේ ඉපදින බව පෙන්වන්න කරනවා. வேதத்திலே சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனங்களை ஆராய்ந்து பார்த்து சொல்கிறார்கள் வேதபாரர்கள் ஆசாரியர்கள், இவர் யூதாவிலே பெத்லேமிலே பிறப்பார். මේගා පොතේ 5 වෙනි පරිච්ඡේදයේ 2 වෙනි පදේ. மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை சொல்கிறார். 3 වෙනි පදේ බලන්න පුළුවන් මේගා පොතේ 5 වෙනි පරිච්ඡේදයේ යා රජ කෙනෙකුට සඳහන් කරලා அதே තියෙනවා. புத்தகத்திலே 3ஆம் அதிகாரம் சொல்லப்படுகிறது, அவர் ராஜாவாக புறப்படுவார். දැන් රජුරෝ කියනවා இப்பொழுது ராஜா சொல்கிறான், ඕගොල්ලෝ ගිහින් නමස්කාර කරලා මට තෙවල කියන්න මමත් එන්නම් කියලා. அந்த குழந்தை எங்க இருக்குன்னு போய் பார்த்து நமஸ்கரித்து இருக்க இடத்தை எனக்கும் சொல்லுங்கள். දැන් මේගොල්ලෝ එළියට ආවා. இவர் வெளியே வருகிறார்கள். ආයෙත් තාරකාව දුටුවා. மறுபடியும் நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். ඒ තාරකාව සමග ගිය වෙලාවේදී மறுபடியும் நட்சத்திரத்தை பின்பற்றும் போது එක්තරා ස්ථානයක තාරකාව නවතිනවා. ஒரு இடத்துல நட்சத்திரம் நின்று போகிறது. එතන තමයි යේසුස් වහන්සේ හිටියේ. அந்த இடத்துல தான் இயேசு பிறந்தார். දරුවෙක් ලෙස යේසුස් වහන්සේ ඉඳන් සිටිනවා. குழந்தை இயேசு அங்கே இருக்கிறார். දැන් මොකද මෙතන අපි ඉගෙන ගන්න තියෙන සත්‍යතාවය? இந்த இடத்துல நான் கற்றுக்கொள்ற காரியம் என்ன? අපේ ඇස් වෙන පැත්තට යොමු කරනවා නම් නැවතවරක් දෙවියන් වහන්සේ වචනයට ඇස් යොමු කරන වෙලාවෙදී දෙවියන් වහන්සේ හරි විදියට අපි මඟ පෙන්වන දෙවියන් වහන්සේ බව. இவருடைய நோக்கம் தவறான பக்கத்துக்கு திரும்பினாலும் மறுபடியும் தேவன் சரியான பக்கத்துக்கு வழிநடத்துவார். එනද උදෑසන අපේ බැල්ම නැත්තම් අපි කොහටද යොමු කරන්න තිබෙන අපේ ඇස්? இந்த காலையில எங்களுடைய நோக்கம், எங்களுடைய பார்வை நாங்க எங்கே வைத்திருக்கிறோம்? සත්‍යතාවය හොයාගෙන යනවා අපි දෙවියන් වහන්සේ වචනය අනුව යනවාද නැත්නම් මානසික ක්‍රියා කරනවාද? சத்தியத்தை தேடுகிற நாங்கள் தேவ வார்த்தையின் அடிப்படையில் செல்கிறோமா அல்லது மாம்சத்திலே தேடுகிறோமா? ඔබ දෙවියන් වහන්සේ වචනේ මඟ පෙන්වීම ලබා ගන්නවා නම් தேவ வார்த்தையின் அடிப்படையிலே வழிநடத்தலை பெறும்போது ස්වාමීන් වහන්සේ අපට උගන්වනවා දෙවියන් වහන්සේ. தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். දැන් මෙතන ඒකයි සිදු වුනේ. இந்த இடத்துல இதுதான் நடக்கிறது. ගීතාවලිය 25 බලන්න පුළුවන්. சங்கீதம் 25லே 5ஆம் வசனம் சொல்லுகிறது, ස්වාමීන් වහන්සේගේ සත්‍යතාවයෙන් මම මඟ පෙන්වලා මට උගන්වන්න කියලා ගීතිකාකාරයා කියනවා. உடைய சத்தியத்தின்படி என்னை வழிநடத்தி எனக்கு போதித்தருளும். ඒ වගේ ගීතවල 119 බලන්න පුළුවන්. 119 சங்கீதத்திலே 18ஆம் வசனம் சொல்லுகிறது, ස්වාමීන් වහන්සේගේ ආශිර්වාදමය දේවල් බලන පිණිස
මාගේ ඇස් විවෘත කරන්න කියලා. வேதத்தில் உள்ள அதிசயங்கள்லாம் பார்க்கும்படி என் கண்களை திறந்திரலும். දැන් මේක ඉත වැදගත් මාගේ සහෝදරයා සහෝදරිය. முக்கியமான காரியம் என்னோட சகோதரனே சகோதரி. ස්වාමීන් වහන්සේ කොහොමද අපිට කතා කරන්නේ? தேவன் எப்படி நம்மோடு பேசுகிறார்? පරණ කිව්සමේ නොයෙක් ආකාරව කතා කරා. பழைய ஏற்பாட்டிலே வெவ்வேறு முறைகளிலே பேசினார். අයිසායා 30:21 බලන්න පුළුවන්. ஏசாயா 30:21 வசனம், හැරෙන්නකොට අපි යන ගමනේදී පිටිපස්සෙන් අපිට හඬක් ඇහෙනවා කියලා. நீ நடக்கும்போது பின்னே ஒரு சத்தம் உனக்கு கேட்கும். මොකද ඒ හඬ? என்ன அந்த சத்தம்? කොහාටද හැරෙන්න ඕනේ කියලා. எங்கே போக வேண்டும், எங்கே திரும்ப අපි வேண்டும்? වැරදි මාර්ගෙන් ගමන් කරනවා නම් தவறான வழியிலே செல்லும் போது ස්වාමීන් වහන්සේ අපි යා මාර්ගෙන් දානවාමයි. தேவன் எங்களை சரியான வழி ඒ நடத்துகிறார். නිසා ඒ දෙකට අපි සූදානම් වෙන්න ඕනේ. அதுக்கு நாங்கள் ஆயத்தமாகவும். අර උදෑසන இந்த காலை பொழுதிலே ඔබත් මම ලෑස්ති වෙන්න ඕනේ. நீங்களும் நானும் ஆயத்தமாக මොන வேண்டும். දෙයක් කරුත් ස්වාමීන් වහන්සේගේ වචනය අනුව කරන්න අපි සූදානම් වෙන්න ඕනේ. எதை செய்தாலும் வேத வார்த்தையின் அடிப்படையில் செய்ய எங்களை මොකද ஆயத்தமாக. දෙවියන් වහන්සේගේ වචනේ තමයි ස්වාමීන් වහන්සේ හඬ අපිට. தேவனுடைய வார்த்தை தான் தேவனுடைய சத்தமா இருக்கிறது. අපි අනවக்கிය විශ්වාස කරනවා, දර්ශන විශ්වාස කරනවා, நாங்கள் ආත්මික දීමලවල් ඔක්කොම විශ්වාස කරනවා. ஆவிக்குரிய வழிநடத்தல், ஆவிக்குரிய வரங்கள், தீர்க்கதரிசனங்கள், தரிசனங்களை விசுவாசிக்கிறோம். අපේ සභාවෙත් ඒවා ක්‍රියා කරන එක අපි දකිනවා. அதை எங்களுடைய சபைகளிலும் நாங்கள் பயிற்சிவிக்கிறோம். මොකද මම කියන්න நான் හදන්නේ? என்ன சொல்லுகிறேன்? අලුත් ගිවිසුමේ ඉගැන්වීම අනුව புதிய ஏற்பாட்டு படிப்பிடித்தலின்படி සියලුම එළිදරව්ව දෙවියන් වහන්සේගේ වචනයට සමාන වෙන්න ඕනේ. சகல வெளிப்பாடு தீர்க்கதரிசனம் வேத வார்த்தையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ඒක තමයි ඉතින් පැහැදිලි කියලා තියෙන්නේ. அதுதான் தெளிவாக ඒබ්‍රේ சொல்லப்பட்டுள்ளது. පොතේ පළවෙනි සහ දෙවෙනි පරිච්ඡේදය. எபிரேயர் புத்தகத்தின் 1ஆம் அதிகாரத்தில் முதல் 2 வசனங்கள் ඉතින් පැහැදිලි විස්තර කරලා තියෙනවා. கொஞ்சம் தெளிவாக சொல்லப்படுகிறது. ස්වාමීන් වහන්සේ වචනයට ඔය මුල් තැන දෙන්න ඕනේ. தேவனுடைய வார்த்தைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். මොකද මේක ජීවමානයි, இது ஜீவனுள்ள வார்த்தை, බලවන්තයි, வல்லமை உள்ள வார்த்தை, නිදාස් කරන එක, விடுதலை செய்யக்கூடிய මඟ வார்த்தை, පෙන්වන්න එක, வழி நடத்தும் வார்த்தை, ආස්තම් කරන එක. அற்புதத்தின் வார்த்தை. ඉතින් තව කියන්න යන්න පුළුවන්. சொல்லிக்கொண்டே போகலாம். දැන් මෙතන වටිනා වචනේ තමයි අපි මඟ පෙන්වන්න ඕනේ. பெருமதியான வார்த்தை தான் எங்களை வழி நடத்துகிறது. දැන් දෙවනුව අපි බලන්න යනවා. இரண்டாவது காரியத்தை பார்க்கிறோம். සත්‍යතාවෙන් ස්වාමීන් වහන්සේ විරුද්ධවාදයාගේ රැවටීමෙන් අපිව ස්වාමීන් වහන්සේ බේරා ගන්නවා කියලා. சத்தியம் எதிராளியின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை பாதுகாக்கிறது. මේක ඉතා වැදගත් දෙයක්. இது முக்கியமான காரியம். දෙකින් බලනවා මතේ සුභාරංශ දෙවෙනි පරිච්ඡේදය 8 වෙනි පදයේදී. மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம். දැන් මොකද මේ රජුරෝ කිව්වේ? இந்த ராஜா என்ன சொல்லுகிறார்? ඕගොල්ලෝ කිල්ල බලලා මට කියන මමත් නමස්කාර කරන්නම් இங்கே කියලා. தரிசித்து விட்டு இடத்தை எனக்கு சொல்லுங்கள், நான்கும் போய் அங்கே அவரை දැන් தரிசிக்கிறேன். අත්‍යවශ්‍යම යාට අවශ්‍ය නැහැ නමස්කාර කරන්න. அங்கே போய் அவரை தரிசிப்பதல்ல நோக்கம். යාට අවශ්‍ය වෙලා තිබුණේ නැති කරලා දාන්න. அந்த குழந்தையை கொண்டு போடுவதுதான் அவனுடைய දැන් நோக்கம். කාවද පාවිච්චි කරන්න හදන්නේ? யாரை பாவிக்கிறான்? යව හොයාගෙන යන අයව තමයි පාවිච්චි කරන්නේ. அவரை தேடுகிறவர்களை தான் பாவிக்கிறான். අපි ගොඩක් පරිස්සම් වෙන්න ඕනේ. நாங்கள் மிகவும் ஜாக்கிரதையா අද இருக்கிறோம். අපිව පාවිච්චි කරලා ගොඩක් අය තමන්ගේ දේවල් කරගන්න ලෑස්ති වෙනවා. எங்களை பாவித்து தங்களுடைய தவறான நோக்கங்களுக்காக பாவிக்கிறார்கள். ඒකෙන් ඉතාම ප්‍රවේශයෙන් වෙන්න අපි. அதிலே ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். දැන් බලන්න පුළුවන් මේ හොඳ උදාහරණයක් තියෙනවා. நல்ல ஒரு உதாரணம் இருக்கிறது. ජොෂුවා පොතේ 9 වෙනි පරිච්ඡේදය. யெஷுவா 9ஆம் அதிகாரத்திலே 3 වෙනි පදේ සිට 10 වෙනි පදේ දක්වා බලනවා නම් 3ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் ගිබියන් වරු ගැන කියලා තියෙනවා. கிபியோன் வருவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. දැන් කවුද මොකද මේගොල්ලෝ කරේ? இந்த கிபியோன் வரு என்ன செய்தார்கள்? දැන් හිඟන්නෝ වගේ අඳගෙන පරණ පාන් කෑලි අරගෙන දැන් ජොෂුවා ළඟට එනවා. இந்த கிபியோனியர்கள் பழைய உடுப்பை உடுத்திக்கொண்டு பழைய அப்பத்தை வைத்துக்கொண்டு தந்திரமாக ஜெஷுவா இடத்துல வருகிறார்கள். දැන් ජොෂුවාට කියන අපිට කණ්ඩත් නැහැ බොණ්ඩත් නැහැ මේ වගේ තත්ත්වයකට වෙලා තියෙන්නේ நாங்கள் කියලා. தூர இடத்துல இருந்து வந்திருக்கிறோம், எங்களுக்கு உணவும் இல்லை, பற்றாக்குறை யாரும் இல்லை எங்களுக்கு என்பது. දැන් මොකද වුනේ? என்ன நடந்தது? ජොෂුවා මේගොල්ලෝ රැවට්ටුවා. ஜெஷுவா இவருடைய வசனங்களுக்கு கிரியைக்கு ஏமாந்து போனார். දැන් යොෂුවාගේ ඉතිහාසය බලනවා නම් ஜெஷுவாவுடைய சரித்திரத்தை பார்க்கும்போது ස්වාමින් වහන්සේගේ හඬට හැමකම් දුන්නා වූ හැම වෙලාවෙදීම එයා ජය ගත්තා. தேவனுடைய சத்தத்துக்கு செவிமடுத்த ஒவ்வொரு நேரத்திலும் அவன் வெற்றி கொண்டான். දැන් මෙතන එයා හඬට හැමකම් දුන්නේ නැහැ. இந்த இடத்துல தேவனிடத்துல விசாரிக்கவில்லை. ඊශ්‍රේල් ඉතිහාසයේ ලොකු වෙනසක් ඇති වෙන්න මේ සිද්ධිය කරුණක් වෙනවා. இஸ்ரேல் சரித்திரத்திலே பரம்பரையில ஒரு மாற்றம் உண்டாக இந்த தந்திரமான முறை හරි இருந்தது. කනගාටුදායක දෙයක්. இது ஒரு கவலைக்குரிய விடயம். ජොෂුවා රැවටුණා කියලා තියෙනවා. ஜெஷுவா ஏமாந்து போனார். දවස් ගානකින් පස්සේ දැනගත්තා මේගොල්ලෝ රැවටිලිකාරයෝ சில කියලා. நாட்களுக்கு பின்பதாக தெரிந்து கொண்டான் இவர்கள் என்னை ஏமாற்றியிருக்கிறார்கள். කරන්න දෙයක් නැහැ ගිවිසුම් කරලා ඉවරයි මේගොල්ලොත් එක්ක. ஒன்று செய்ய முடியாது, அவர்களோடு உடன்படிக்கை செய்து விட்டான். ඒකට මෙහෙම කියනවා. அவன் இப்படி செய்கிறான் දර சொல்றான். කපන්න මේගොල්ලෝ තියාගමු කියලා. இவர்கள் இங்கு இருக்கட்டும், ஆனால் விறகு சேர்க்கட்டும் என்று. දැන් පොඩ්ඩක් හිතලා බලන්න. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். අපි ස්වාමීන් වහන්සේගේ මාර්ගෙන් ගමන් කරන වෙලාවේ நாங்கள் தேவனுடைய வழிநடத்தலோடு நடக்கும்போது සතුරාගේ හඬට අපි අඳුනා ගන්න නැතුව හැමකම් දෙනවා නම් இது சத்துருடைய சத்தம் என்று தெரியாமல் மாட்டிக்கொள்ளும் போது විශාල ප්‍රශ්නයකට අපිට මුහුණ දෙන්න වෙන අනිකවත අපි ඇදලා දානවා. பெரிய பிரச்சனைக்கு நாங்கள் மட்டுமல்ல மற்றவர்களும் இழுத்து போடுகிறோம். දැන් මෙවැනි වෙලාවදී මොනවද කරන්න ඕනේ? இப்படிப்பட்ட நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? අපි එකකින් එතනින් එළියට එන්න ඕනේ කියන තමයි කියලා තියෙන්නේ. அந்த இடத்திலிருந்து நாங்கள் வெளியே வர வேண்டும். මේ මිදියන් වරු මොකද කරේ? மிதியானவர் என்ன செய்தார்கள்? රජ මාලිගෙන් එළියට ආවා.
மாளிகையை விட்டு வெளியே வந்தார்கள். නැවත වාරයක් ආසදියා බැලුවා. மறுபடியும் மேலே பார்த்தார்கள். ඒ තාරකා සම ගමන් කරා කියලා அந்த තියෙන්නේ. நட்சத்திரோடு நடந்தார்கள். මේ හොඳ පණිවිඩයක් අපට. இது நல்ல செய்தி. අපි ඉන්න ස්ථානෙන් එළියට එන්න ඕනේ. நான் இருக்கிற இடத்துல இருந்து வெளியே வர வேண்டும். ඔබත් මමත් වැරදි තැනක ඉන්නවා නම් එළියට එන්න ඕනේ. நீங்கள் நானும் தவறான இடத்துல போனா வெளியே வர අපේ வேண்டும். බැල්ම ස්වාමීන් වහන්සේට යොමු කරන්න இந்த ඕනේ. பார்வையை கர்த்தர் மேல் வைக்க வேண்டும். ඒ වචනයට යොමු කරන්න ඕනේ. வார்த்தையின் மேல் வைக்க வேண்டும். ඒකට ස්වාමීන් වහන්සේ බලමු දෙයක් කරනවා. இப்பொழுது தேவன் பலத்த காரியங்களை දැන් செய்வார். මල්ල මේගොල්ලෝ ඇවිල්ලා යේසුස් වහන්සේව නමස්කාර කරා කියලා තියෙනවා. அவர்கள் இந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கிறார்கள். දැන් මේ හොඳ දෙයක්. அது நல்ல காரியம். දැන් ඒකෙන් බලන්න පුළුවන්. அந்த இடத்திலும் பார்க்கிறோம். දැන් ඒගොල්ලන්ට සීනෙන් දෙවියන් වහන්සේ කතා කරන බව. இப்பொழுது தேவன் தரிசன சொப்பனத்திலே பேசுகிறார். 12 වෙනි පදේ. 12வது මතේ வசனம். සුභාරංචි දෙවෙනි පරිච්ඡේදය. மத்தேயு 2:12. මොකද්ද පෙන්වන්න කරන්නේ? என்ன காண்பிக்கப்படுகிறது? දරුවාව විනාශ කරන්න හෙරෝද් ලෑස්ති වෙන නිසා ඔගොල්ලෝ වෙන මාර්ගයෙන් ආපෝ යන්න இந்த කියලා. குழந்தையை கொண்டு போட அவன் வகை தேடுகிறான். எனவே நீங்க போன இடத்துக்கு போகாமல் வேறு வழியாய் போருங்கள். ඉතා වැදගත් පණිවිඩයක් මේ. இது முக்கியமான செய்தி. ස්වාමීන් වහන්සේ අපට අවවාද දෙන්නව දෙවියන් වහන්සේ. தேவன் எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். කොයි ආකාරවද දෙන්න පුළුවන් සීනෙන් කතා කරන්න පුළුවන්. தரிசனம் சொப்பனங்கள் மூலமாக, ඒ වගේ වෙනත් ආකාරව කතා කරන්න வேறு පුළුවන්. யார் மூலமாக, විශේෂයෙන් දේ වචනේ කතා කරන්න தேவ පුළුවන්. வார்த்தையில விசேஷமாய் பேசுவார். අපි දේ වචනේ අසන දේ බලන්න தேவ வார்த்தையில கேட்கிறதை பாருங்கள். වැඩි හරිය හැමදාම අපි අසන දේ තමයි අවවාදය. எப்பொழுதும் தேவன் எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ඉතිරිපු. எச்சரிப்புகளை. දැන් මේ අනුශාසනාව නැත්තම් මේ අවවාදය අපි පිළිගත්තා නම් අපට ජයෙන් ජීවත් වෙන්න පුළුවන්. புத்திமதி எச்சரிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது எங்களுக்கு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழலாம். ගීතාවලිය 19:11. 19வது சங்கீதம் 11வது வசனம். ගීතාවලිය 27:11. 27வது சங்கீதம் 11வது வசனம். දෙවෙනි රාජාවලිය 6 වෙනි පරිච්ඡේදය 10 වෙනි පදේ. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தில் 10வது வசனம். දැන් මේ ඔක්කොම පෙන්න කරන්නේ මොකද්ද? இவைகளை எதை காண்பிக்கிறது? විශේෂ දෙයක්. விசேஷமான ஒரு காரியம். ස්වාමීන් වහන්සේ අපට අවවාද දෙනවා, අනුශාසනාව දෙනවා, යාමක ගෙනියනවා කියලා. தேவன் எங்களுக்கு எச்சரிப்பை கொடுத்து ஆலோசனை கொடுத்து நல் வழியிலே நடத்துகிறார். දැන් දෙවෙනි රාජාවලිය 6 වෙනි පරිච්ඡේදය 10 වෙනි පදේ. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்திலே 10வது வசனம். ඊශ්‍රායෙල් රජුරෝ ඒ කියන්නේ එලිසාගේ හඬට හැවුම්කන් දුන්න නිසා බොහෝ අවස්ථාවල එක අවස්ථාවක් නෙමෙයි බොහෝ අවස්ථාවල තමන්ව ආරක්ෂා කරගත්තා කියලා තියෙනවා. இஸ்ரவேலின் ராஜாக்கள் தீர்க்கதரிசியாக எலியாவின் சத்தத்துக்கு செவிமடுத்தபடினாலே அநேக நேரங்கள் தங்களையும் தங்கள் நாட்டையும் காத்துக் கொண்டார்கள். දැන් මේක වැදගත් වෙනවා. இது முக்கியமான காரியம். ඔබත් මමත් ආරක්ෂා වෙන්න ඕනේ නම් நீங்களும் நானும் பாதுகாப்பா இருக்க வேண்டுமானால் ස්වාමීන් වහන්සේගේ හඬට අනිවාර්යෙන් හැවුම්කන් දිය යුතුයි. தேவனுடைய சத்தத்துக்கு நிச்சயமாக செவிமடுக்க வேண்டும். එන් තුන්වෙනි අපි බලන්න යනවා. மூன்றாவது காரியத்தை பார்க்கிறோம். සත්‍යතාවයෙන් ස්වාමීන් වහන්සේව නමස්කාර කරන්නට දෙවියන් වහන්සේ අපි මඟ පෙන්වන එක. தேவனுடைய சத்தியம் தேவனை ஆராதிக்க எங்களை வழி நடத்துகிறது. මතේ සුභාරංචි දෙවෙනි පරිච්ඡේදය 11 වෙනි පදේ. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11வது வசனம். දැන් මේක බලන්න පුළුවන් මේ ස්ථානයේදී இந்த இடத்திலே பார்க்கிறோம். මේ ඥානවන්තයෝ නැත්නම් ශාස්ත්‍රවන්තයෝ කියන අය ඉසුස් වහන්සේ ළඟට විලා වැඳලා එයාට තෑගි ප්‍රදාන කරන දකින්නට පුළුවන්. சாஸ்திரிகள் தேவனை தரிசித்து குழந்தை இயேசுவை தரிசித்து அவர்கள் பரிசுகளை கொடுக்கிறார்கள். දැන් මේ දුන්නා වූ තෑගි තුන බලනවා නම් යේසුස් වහන්සේ කවුද කියලා අපිට හඳුනා ගන්න පුළුවන්කමක් තියෙනවා. இந்த பரிசுகளை குறித்து பார்க்கும்போது இது பெருமதிகளை பார்க்கும்போது கிறிஸ்து யார் என்பதை காணலாம். පළවෙනි එක තමයි රන් ඒගොල්ලෝ දුන්නා කියලා තියෙනවා. முதலாவது பொன்னை அவர்கள் பரிசளித்தார். දැන් මේකේ තේරුම මොකක්ද? இதன் அர்த்தம் என்ன? ඒක රජුවේකට දෙන්නව තෑග්ගක්. இது ராஜாவுக்கு கொடுக்கிற ஒரு பரிசு. එනම් මේ මිදියන්වරු කියනවා ඔබ තමයි රජුරෝ කියලා. இந்த பரிசுக்கு மூலமா அவர் சொல்கிறார்கள் இயேசுதான் ராஜா. අද මගේ සහෝදරයා සහෝදරිය என்னுடைய சகோதரனை சகோதரியே, අපි යේසුස් වහන්සේ රජ කෙනෙක් කියන එක මතක තියාගන්න ඕනේ. கிறிஸ்து ராஜா என்பதை மறக்காதீர்கள். යා සිටියා වූ සිටින්නා වූ මතුව එන්නා වූ රජ කෙනෙක් කියලා මතක அவர் තියාගන්න ඕනේ. இருந்தவரும் இருப்பவரும் இனிமேல் வரப்போகிற ஒரு ராஜாவுமா இருக்கிறார். දෙවන අපිට බලන්න පුළුවන් இரண்டாவது காரியத்தை நாங்கள் பார்க்கலாம். ඒගොල්ලෝ සෝදලාටු ඒ ස්ථානයේ යේසුස් වහන්සේ දෙන එක. தூப வர்க்கங்களை அவர் பலியிடுகிறார். வெள்ளைப்போளம். வெள்ளை போலத்தை அவர் பலி செலுத்துகிறார். මේක මොකද තේරුම? இந்த வெள்ளை போலம் என்றால் என்ன? දැන් කෙනෙක් මරුණාම එම්බම් කරන්න පාවිච්චි කරන දෙයක්. ஒருவர் மரிக்கும் போது அவர்களை அடக்கம் செய்வதற்கு பாவிக்கப்படுற ஒரு பொருள். දැන් මෙතන මොකද කරන්නේ මේගොල්ලෝ? இதுல என்னத்தை ඒක காண்பிக்கிறார்கள்? තේරුම් කරන්නේ මොකද්ද? அதன் அர்த்தம் என்ன? ඔබගේ මරණය ගොඩක් අයට ආශිර්වාදයක් වෙන්න යනවා. உம்முடைய மரணம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் දැන් மாறப்போகிறது. මම ඒක තමයි ගැලවීම කියන එක. அதுதான் ரட்சிப்பு. ඔබ තමයි ගැලවුම් කාර්යය. நீர்தான் ரட்சகர். කුරුසියේදී මැරෙන්න යනවා කියනවා. சிலுவையிலே மரிக்க போகிறீர். අනවකයක් වගේ ඒගොල්ලෝ කරනවා තෑග දෙනකොට. தீர்க்கதரிசன ஒரு கிரியையாய் செய்கிறார்கள். දැන් දෙවෙනි එක ඇවිල්ලා යාව ගැලවුම් කාර්යය කියලා හඳුනා ගන්නවා. இரண்டாவது அவர் ரட்சகர் என்பதை அறிவிக்கிறார். තුන්වෙනි බලන්න පුළුවන් மூன்றாவது பார்க்கிறோம். කටුක මංචල් කියන එක. அதாவது தூப வர்க்கங்களை பார்க்கிறோம். මේක මොකද්ද මේක? இதன் அர்த்தம் என்ன? ඒ දේවස්ථානයේ ස්වාමීන් වහන්සේ මාළිගයේ පූජාව කරන්නව දෙයක්. அது தேவனுடைய ஆலயத்திலே
பூஜைகளுக்கு தூப வர்க்கமாய் දැන් பாவிக்கப்படுகிறது. සාම්ප්‍රාණි දාන වගේ එකක් එක්ක. ஒரு தூப வர்க்கம் சாம்பிராணியை போல. දැන් මොකද මේක තේරුම් කරන්නේ? இதுல இருக்க அர்த்தம் என்ன? ඔබ තමයි උත්තම පූජකයා. நீர்தான் பிரதான ஆசாரியன். ස්වාමීන් වහන්සේ හා මිනිස්සු අතර තිබී සිටිනා වූ පාලමක් කියලා කියනවා. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில இருக்கிற ஒரு பாலத்தை போல ஒரு நபர். දැන් පරණ කිව්වෙන් බලන්න පුළුවන්. பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். දැන් මිනිස්සු උදෙසා දෙවියන් වහන්සේ දිහා කන්නලෝ කරේ උත්තම පූජකයා. மனிதர்களுக்காக இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவனிடத்திலே மன்றாடினவன் பிரதான ஆசாரியன். මේගොල්ලෝ පාපයට සමාවිල්ලන පිණිස. இவருடைய பாவங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு ස්වාමීන් நபர். වහන්සේ හා මිනිස්සු අතර සබඳතාවය හරියාකාරව තියාගන්න පිණිස. தேவனிடத்திலும் மனுஷரிடத்திலும் ஒப்புரவு வாக்குதலை கொண்டு வருகிறவர். දැන් මේව ඉතා වැදගත් දෙයක් වෙනවා. இது முக்கியமான காரியம். දැන් බලන්න මේ නොහැදිලිවන්තයෝ දෙන්නව තෑගෙන් තේරුම. அவிசுவாசி கொடுக்கிற இந்த பரிசுகளின் அர்த்தம் දැන් කරුණු තුනක් බැලුවා අපි. 3 காரியங்களை பார்த்தோம். යේසුස් වහන්සේ රජ කෙනෙක්, கிறிஸ்து ராஜா, උන්වහන්සේ ගැලවුම්කාරයා, அவர் ரட்சகர், ඒ පමණක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல එයා උත්තම පූජකයා කියන්නේ. அவர் பிரதான ஆசாரியர். අලුත් කිව්වේ එයා ගැන කියලා තියෙනවා උත්තම පූජකයා ගැන කියන වෙලාවේදී. அவர்தான் பிரதான ஆசாரியர் என்று புதிய ஏற்பாடு சொல்லுகிறது. පොන්ටිෆෙක්ස් කියන වචනේ පාවිච්චි කරලා அதுக்கு තියෙනවා. பொன்டிஃபெக்ஸ் என்ற வசனம் ඒක பாவிக்கப்படுகிறது. තේරුම මොකද්ද? அதன் அர்த்தம் என்ன? ඒ ලතින් භාෂාව කියලා දෙන තේරුම මොකද්ද කිව්වොත්? லத்தீன் மொழியின் அர்த்தமானது පාලම සාධාරණව එක්කෙනා. பாலம் அமைக்கிறவன். එන ස්වාමීන් වහන්සේ මිනිස්සු අතර පාලම සාධාරණ එක්කෙනා. தேவனிடத்துக்கும் மனுக்குலத்துக்கும் இடையிலே பாலத்தை போன்று அமைக்கிறவர். දැන් මාගේ සහෝදරයා සහෝදරිය என்னுடைய சகோதரனே சகோதரி, අපි නමස්කාර කරන වෙලාවේදී කොහොමද නමස්කාර කරන්නේ? நாங்கள் நமஸ்கரிக்கும் போது எப்படி நமஸ்கரிக்க வேண்டும்? ආවට ගියාට සමහර අය නමස්කාර කරනවා. ஏனோ தாண்டு சில நமஸ்கரிப்பார்கள். විශුද්ධාත්ම වහන්සේ මග පෙන්වීම බලාගෙන ඉඳලා ඒක ලබා ගන්න අපි නමස්කාර කරන්න ඕනේ. பரிசுத்தாவின் வழிநடத்தலோடு தேவ வார்த்தையின்படி நமஸ்கரிக்க ඔය வேண்டும். කී දෙනෙක් හැමදාම යාඥා කරනකොට මේ දේ කියනවාද? எத்தனை பேர் நீங்க ஜெபிக்கும் போது இப்படி அறிக்கை செய்கிறீர்கள்? ස්වාමීනි යේසුනි ඔබ වහන්සේ රජ කෙනෙක් කිය. இயேசுவே நீ ராஜா. ඔබ වහන්සේ වෙන රජ කෙනෙක් නෑ. உம்மை போல ஒரு ராஜா யாரும் இல்லை. ඔබ අපේ ගැලවුම්කාරෝ දෙවියන් වහන්සේ. நீர் எங்களுடைய ரட்சகர். ස්වාමීන් වහන්සේ ගැලවුම්කාරය මේ ලෝකේ නෑ. தேவனை தவிர வேறு எந்த ரட்சகரும் இல்லை. ඔබ වහන්සේ උත්තම පූජකයා. நீரே எங்களுடைய பிரதான අපි ஆசாரியர். වෙනින් කන්නලෝ කරනවා දෙවියන් වහන්සේ කියලා. எங்களுக்காக பரிந்து பேசுகிற ராஜா. කී දෙනෙක් යව නම දිනවාද? எத்தனை பேர் இப்படி ஆராதிக்கிறோம்? හේබ්‍රු පොතේ බලන්න පුළුවන්. எபிரேயர் புத்தகத்தில் சொல்லப்படுகிறது. හරියට කියවලා බැලුවා නම් நன்றாக வாசி பாருங்கள். ඒක පැහැදිලි. தெளிவாக சொல்லப்படுகிறது. දෙවියන් වහන්සේගේ දකුණු පැත්තේ ඉඳලා අපි වෙනුවෙන් කන්නලෝ කරනා වූ ප්‍රධාන පූජකයා හැටියට යේසුස් වහන්සේ හීබ්‍රු කතුරුවරයා සඳහන් කරලා තියෙනවා. எபிரேயர் ஆக்கியோன் சொல்லுகிறார், தேவனுடைய வலது பார்சத்திலிருந்து நமக்காக அவர் இன்றைக்கும் பரிந்து பேசுகிறார். ඒක වැදගත් දෙයක්. இது முக்கியமான காரியம். ඒ වගේ අපි ස්වාමීන් වහන්සේ නමස්කාර කරන වෙලාවේදී தேவனை நாங்கள் ஆராதிக்கும் போது ඉතා යටත් කමෙන් නමස්කාර කරන එක எங்களை වැදගත්. தாழ்த்தி ஆராதிக்க வேண்டும். මත්තයෝ 2:11 බලන්න පුළුවන්. மத்தேயு 2:11 பார்க்கலாம். දැන් මේගොල්ලෝ අර දරුවා ඉන්න වෙලාවට ස්ථානට පැමිණි දන ගාලා බිම වැටිලා නම දින එක. இந்த சாஸ்திரிகள் கிறிஸ்துக்கு முன்பதாக சாஷ்டாங்கமாய் பணிந்து தொழுது கொள்கிறார்கள். අපි පරණ කිවිසුමේ බැලුවා නම් නැත්නම් ඒ කාලේ රජුරෝක් දිහා බලන වෙලාවේදී பழைய ஏற்பாட்டிலே அல்லது ராஜாக்கள் நாட்களை பார்க்கும்போது මේ රජ කෙනෙක්ව දැක්කම ප්‍රොපේතවරු නමස්කාර කරලා වඳිනවා. ராஜாக்களை கண்டு தீர்க்கதரிசிகளும் பரிந்து கொண்டார்கள். දැන් මේ ස්ථානේ බලන්න පුළුවන්. இந்த இடத்திலே பார்க்கிறோம் යේසුස් වහන්සේ කවුද කියලා ඉතා පැහැදිලිව පෙන්වන්න කරනවා. கிறிஸ்து யார் என்பதை மிகவும் தெளிவாக சொல்லப்படுகிறது. ඔබ වහන්සේට සමාන කරන්න වෙන කිසිවෙක් නැහැ. ஆண்டவரை உம்மை போல் வேறு யாரும் இல்லை. ඒ දේ තමයි නොකිය කියන්නේ ඒගොල්ලෝ. அதைத்தான் சொல்கிறார்கள், உமக்கொப்பானவர் யாரும் ඒ இல்லை. නිසා අපි ස්වාමීන් වහන්සේට නමස්කාර කරන වෙලාවේදී எனவே தேவனை நாங்கள் ஆராதிக்கும் போது යටත් කමෙන් නමස්කාර කරන එක ඉතාම වැදගත් தாழ்மையோடு දෙයක්. ஆராதிக்க வேண்டும். තව අවසාන කරුණක් කියන්න කැමතියි. கடைசியான செய்தி, අපි ස්වාමීන් වහන්සේව නමස්කාර කරන වෙලාවේදී தேவனை நாங்கள் ஆராதிக்கும் போது අපි දෙන එකකින් ස්වාමීන් වහන්සේට දෙන එකකින් නම දින්න ඕනේ. எங்களை கொடுத்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். අද මුදල් දෙනවා කට්ටිය. நாங்கள் சிலர் பணம் கொடுக்கிறோம். අපිව සම්පූර්ණව කැප කරන එක වැදගත් දෙයක් ஆனால் වෙනවා. எங்களே ஜீவப்பலியாக ஒப்பு கொடுப்பது அவசியம். දැන් මුදල් හොඳයි සභාවට අනිවාර්යෙන් දෙන්න ඕනේ. சபைக்கு பணம் அவசியம். අපි දසෙන් කොටස පඳුර ඔක්කොම සභාවට දෙන්න ඕනේ. தசம்பாங்கள் காணிக்கைகளை கட்டாயம் திருச்சபைக்கு கொடுக்க ඒක வேண்டும். දීලා ඕන ඕන විදිහට අපිට ජීවත් වෙන්න බෑ. அதை கொடுத்து வித்தியாசமாய் வாழ முடியாது. දැන් අපි ස්වාමීන් වහන්සේ අභියස සම්පූර්ණ අපිව කැප කරන්න ඕනේ. சம்பூர்ணமா எங்க வாழ்க்கையை ஆண்டுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ඒක තමයි පෞල්තුමා කිව්වේ. அதுதான் பவுலப்பன் சொல்லுகிறார், අපි නමස්කාරය කොහොම තිබිය යුතුයිද எங்களுடைய කියලා. நமஸ்காரம் எப்படி இருக்க வேண்டும்? ස්වාමීන් වහන්සේ පිළිගන්නා වූ යාගයක් වෙන්න ඕනේ කියලා. தேவன் ஏற்றுக்கொள்கிற ஒரு பலியா இருக்க வேண்டும். ඒක රෝම 12:1 කියලා තියෙන්නේ. ரோமர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம். එන අපේ ජීවිතය මතක තියාගන්න ඕන විශේෂ කරුණක් ඇවිල්ලා. எங்களுடைய வாழ்க்கையில ஞாபகம் வைத்துக் கொள்ள விசேஷமான ஒரு காரணி, ස්වාමීන් වහන්සේ නමස්කාර කරන වෙලාවේදී தேவனை நாங்கள் ஆராதிக்கும் போது අපි සම්පූර්ණ කැප කරලා නමස්කාර කරන எங்களை එක. சம்பூர்ணமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ඔබ ஆராதிக்க வேண்டும். දන්නවද අපි කරන හැම දෙයක්ම නමස්කාරය කියලා? உங்களுக்கு தெரியுமா, எங்களோட வாழ்க்கையில் இருக்க சகல செயல்பாடுகளும் நமஸ்காரமா இருக்க ඔබ வேண்டும். කරන හැම දෙයකින්ම ස්වාමීන් වහන්සේගේ නාමය මහිමයට පත් කරන එක. உங்களுடைய வாழ்க்கையில சகல காரியங்களும் தேவ நாமம் ஒன்று மகிமைப்பட මම வேண்டும். සාක්ෂිකාරයෙක් ලෙස ඉන්නවා නම් ඉන්න ස්ථානයේ
ස්වාමීන් වහන්සේ නාමය මහිමටපත් நான் කරනවා. ஒரு சாட்சியா இருக்க இடத்து இருப்பேனால் நான் தேவனை நமஸ்கரிக்கிறேன். නිසා අපි ඉගෙන ගනිමු. எனவே நாங்கள் கற்றுக்கொள்வோம். අපි කරුණු තුනක් බැලුවා. நாங்கள் 3 சத்தியங்களை பார்த்தோம். සත්‍යතාවෙන් අපිව මඟ පෙන්වනව දෙවියන් වහන්සේ ගැන. சத்தியத்திலே எம்மை வழிநடத்தும் தேவன். දෙවුන බැලුවා සත්‍යතාවෙන් සතුරාගේ රැවටිලිකමෙන් අපි ආරක්ෂා කරලා මඟ පෙන්වන දෙවියන් වහන්සේ ගැන. சத்தியம் சத்துருடைய சூழ்ச்சியிலிருந்து எங்களை பாதுகாக்கிறது. සත්‍යතාවෙන් ස්වාමීන් වහන්සේව නමස්කාර කරන්නට අපිව මඟ පෙන්වන දෙවියන් වහන්සේ කියලා. சத்தியம் தேவனை ஆராதிக்க எம்மை வழிநடத்துகிறது. එනාද උදෑසන මාගේ සහෝදර සහෝදරිය. எனவே இந்த காலை என்னுடைய சகோதரனை சகோதரியே, අපි හැරී එන එක ඉතා වැදගත් දෙයක් நாங்கள் වෙනවා. மனம் திரும்புவது முக்கியம். යන්නව මාර්ගයේ නවතින්න ඕනේ. நாங்கள் போகிற வழியில நின்று මම යන මාර්ගය හරිද කියලා සෝදිසි කරන්න நான் ඕනේ. போகிற வழி சரியா නැත්තම් ස්වාමීන් වහන්සේගේ හඬට ඇහුම්කන් දෙන්න. அல்லது தேவனுடைய சத்தத்துக்கு செவிமடுங்கள். ස්වාමීන් වහන්සේ ඔබට මට කතා කරනවා. தேவன் உங்களோடு என்னோடு பேசுகிறார். වාට හැරෙන්න ඕනේ මොනවද කරන්න ඕනේ කියලා. எங்கே திரும்ப வேண்டும் எங்கே போக ඉතා கூடாது පැහැදිලිව පෙන්න කරන්න දකින්න පුළුවන්. தெளிவாக தேவன் பேசுவார். ගීතිකාකාරයා මේ ආකාරව කියනවා. சங்கீதக்காரன் இப்படியா சொல்கிறார். මේ දේ කියවලා අපි අවසන් කරන්න යන්නේ. இதை சொல்லி நாங்கள் முடிப்போம். ගීතවල 143 10 දී 149வது சங்கீத புத்தகத்திலே 43 10 வசனம். ස්වාමීන් වහන්සේට ප්‍රිය කරන දේ මට උගන්වන්න මැනව. உமக்கு பிரியமானதை எனக்கு கற்றுக் கொடும். ඔබ මාගේ දෙවියන් වහන්සේය. நீரே என் தேவன். ඔබගේ යහපත් ආත්මයෙන් මාව යහපත් මාර්ගයෙන් ගමන් කරන්න උපකාර කරන්න. உம் நல்ல சத்திய ஆவியானவர் என்னை சத்தியத்திலே வழி நடத்துவாராக. ඔබ ඉතා වැදගත් යාඥාවක්. இது முக்கியமான ஒரு ஜெபம். අපි ඉල්ලන්න ඕනේ. நாங்கள் கேட்க வேண்டும். ඉල්ලුවට මදි. கேட்பது மாத்திரமல்ல, අපි දෙවියන් වහන්සේගේ හඬට ඇහුම්කන් දීලා தேவ சத்தத்துக்கு செய்மடுத்து දේව වචන අනුව ගමන් කරන වෙලාවේදී தேவ வார்த்தையின்படி நடக்கும்போது අපේ ගමන සාර්ථක ගමනක් වේවා. எங்களுடைய பயணம் வெற்றிகரமான பயணமா இருக்கும். එදා ඥානවන්තයෝ නැත්නම් ශාස්ත්‍රවන්තයෝ කට්ටිය ඇවිල්ලා කොහොමද යේසුස් වහන්සේව දැක්කේ? அந்த சாஸ்திரிகள் எப்படி கிறிஸ்துவை தரிசித்தார்கள்? ඒ වගේම අපට නම්බදින්න පුළුවන් ස්වාමීන් වහන්සේ. எங்களுக்கும் தேவனை தரிசிக்க முடியும். එන අපි යාඥා කරමු. எனவே நாங்கள் ஜெபம் செய்வோம். හාලෙලූයා. ස්තුති වේවා. සර්ව බලධාරී වූ ජීවමාන දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මේ උදෑසන ඔබ වහන්සේට ස්තුතිවන්ත වෙනවා. சர்வ வல்லமையுள்ள இயேசுவே, உம்முடைய நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறோம். ඔබ වහන්සේ ජීවමානයි බලවන්තයි වෙනස් නොවන දෙවියන් වහන්සේ. சர்வ வல்லமையுள்ளவர், வாக்கு மாறாதவர். ස්වාමීනි මේ කාලේ පමණක් නෙවෙයි සදාටම ඔබ වහන්සේගේ වචනය අනුව අපි ගමන් කරන්න යන්න අපට උපකාර වන මැනව. இந்த நாட்கள் மாத்திரமல்ல, சதா காலமும் உடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். සත්‍යතාවෙන් අපිව මඟ පෙන්වනවා කියලා ඔබ වහන්සේ කිව්වා දෙවියන් වහන්සේ. சத்தியத்திலே நான் உன்னை வழிநடத்துவேன் என்று சொன்னீரே. ඒ සත්‍යතාවෙන් ස්වාමීන් වහන්සේ සතුරාගේ රැවටිලිකමෙන් අපට ජය ගන්න පුළුවන් ඔබ වහන්සේ මඟ පෙන්වනවාමයි. ஆண்டவரே, அந்த சத்தியத்தின்படி சத்துருவின் சூழ்ச்சிக்கு எங்களை பாதுகாத்துக் கொள்வீர். ස්වාමීනි සත්‍යතාවෙන් මඟ පෙන්වනවා ඔබ වහන්සේට කොයි ආකාරව නමදින්නේ කියලා. சத்தியத்திலே வழிநடத்தி எப்படி உம்மை ஆராதிக்க வேண்டும் ඔබ என்பதா වහන්සේ අපි ආරක්ෂා කරගතු මැනව. நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். ස්වාමීනි මේ නත්තල් සීකරන සමරන කාලයේදී ஆண்டவரே, உம்முடைய பிறப்பை கொண்டாடுகிற நினைவுகூற நாட்களிலே ස්වාමීන් වහන්සේ ඔහේ නාමයට කරන්නේ නැතුව ஆண்டவரை சடங்காச்சரமாய் செய்யாதபடி ස්වාමීන් වහන්සේගේ වචන අනුව කරගෙන යන කරුණාව தேவ දෙන්න. வார்த்தையின் அடிப்படையில் நினைவுகூற எங்களுக்கு මේ உதவி செய்யும். උපත ගැන සඳහන් කර තිබෙනා වූ ඉගැන්වීම් වල අපි යොමු කරන්න කියලා අපි ආඥා ஆண்டவர் කරනවා. பிறப்பிலே சொல்லப்பட்டிருக்கிற சத்தியங்களுக்கு கீழ்ப்படி எங்களுக்கு உதவி செய்யும். වහන්සේ අනුගමන කරනවා යුදෙවරුන්ට ඔබ වහන්සේ කිව්වා. உம்மை பின்பற்ற யூத ஜனங்களுக்கு நீர் சொன்னீர், නුඹලා සත්‍ය දන්නවා සත්‍ය නොවලා නිදාස් කරනවා කියලා. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை ඒ விடுதலையாக்கும். නිසා මේ මොහොතේදී ස්වාමීනි எனவே இந்த நேரத்திலே ඒ ஆண்டவரே, සත්‍යතාවෙන් අපි නිදාස් කරන්න அந்த சத்தியம் எங்களை விடுதலையாக்கட்டும். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ආස්කමක් කරනු මැනව. இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடக்கட்டும். යටාත්කමෙන් ඔබ වහන්සේ ඉල්ලනවා. தாழ்மையோடு கேட்கிறோம், ඔබ වහන්සේ ක්‍රියා කරනු මැනව. நீர் கிரியை செய்திடலும். ඒ වගේ ස්වාමීන් වහන්සේ මේ වීඩියෝ පටියේ බලාගෙන ඉන්නා වූ සෑම කෙනෙකු ඔබ වහන්සේට බාර කළ යාඥා ஆண்டவரே, කරනවා. இந்த ஒளிப்பதிவை கண்டுகளிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கைக்காக සියලු ஜெபிக்கிறோம். දෙනාගේ ජීවිතේ වෙනසක් ඇති කරන්න කියලා අපි යාඥා ஒவ்வொரு කරනවා. வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். විදන්න ඔබ වහන්සේගේ වචනයට ඒ දෙ කරන්න පුළුවන් බව. உம்முடைய வார்த்தைக்கு அதை செய்ய முடியும். වහන්සේගේ වචන අපිව නිදාස් உம்முடைய කරනවා. வார்த்தைகளை விடுதலையாக்கும். අපිට ආශිර්වාද කරනවා. உம்முடைய வார்த்தைகளை අපිව මඟ ஆசீர்வதிக்கும். පෙන්වනවා. உம்முடைய வார்த்தைகளை අපිව வழிநடத்தும். ශක්තිමත් කරනවා. எங்களை பலப்படுத்தும். ඔබට ස්තුති වේවා ස්වාමීනි. உமக்கே நன்றி ඒ செலுத்துகிறோம். වගේ විශේෂ අපි යාඥා කරනවා. விசேஷமா நாங்கள் මේ ஜெபிக்கிறோம். කාලේ යේසුස් වහන්සේව හඳුනන නැති සියලු දෙනාට යාඥා කරනවා. நாட்களை கிறிஸ்துவை அறியாத நண்பர்களுக்காக ஜெபிக்கிறோம். ස්වාමීනි පාපයෙන් වූ නැසියනෙක් ඔබ වහන්සේ කැමැත්ත නෙවෙයි. பாவத்திலே மாண்டு போவது உம்முடைய சித்தம் அல்ல. ඔබ වහන්සේ පිළිඅරගෙන සදාකාලේ ජීවනය ඔවුන් ලබා ගන්න உம்மை ඕනේ. ஏற்றுக்கொண்டு சதாகால ජීවිතය பெற்றுக்கொள்ள வேண்டும். නිසා ඒ අය වෙන යාඥා කරනවා ස්වාමීනි. அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். යාගේ පවුල්ට කමාවුණු මැනව. உம்முடைய பாவங்களை மன்னித்திரளும். අයිතුකමට කමාවුණු මැනව. அக்கிரமங்களை மன்னித்திரளும். වහන්සේ දරුවෝ හැටියට පිළිගතු මැනව. உம்முடைய பிள்ளையா ஏற்றுக்கொள்ளும். සභාවල් අවදි කරන්න ස්වාමීනි. சபைகளை விழித்தெள்ள අද செய்யுங்கள். අපි ඉඳගෙන සතුටු වුණාට මදි. நாங்கள் அமர்ந்து சந்தோஷப்பட்டால் එළියේ போதாது. ගොඩාක් අය ඉන්නවා ස්වාමීන් වහන්සේ වෙන යාඥා வெளியே කරනවා. எவ்வளவோ பேர் இருக்கிறார், தேவை ඕ உள்ளவர். මිනිස්සු ගැලීම ලබා ගන්න ඕනේ. அன்று அநேக ரட்சிக்கப்பட வேண்டும். ඒ වෙන අපි යාඥා කරනවා ස්වාමීනි. அதற்காக நான் ஜெபிக்கிறோம். ඔබ වහන්සේගේ දෙවෙනි පැමිණීම පරක්ක කරන්නේ ඇයි?
ஆண்டவரே உம்முடைய இரண்டாவது வருகை ஏன் බොහෝ தாமதமாகிறது? මිනිස්සු ගැලීම ලබා ගන්න ඕන இன்னும் නිසා. அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள ඒ வேண்டும். නිසා අපි ආඥා කරනවා. எனவே நாங்கள் ஜெபிக்கிறோம். අපි එළියට ගෙනියන්න. எங்களை வெளியே கொண்டு போங்க. සභාව එළියට ගෙනියන්න. சபை வெளியே செல்லட்டும். සමාජයට ගෙනියන්න. சமுதாயத்துக்கு බොහෝ செல்லட்டும். මිනිස්සුන්ට සුභාරංචිය දේශනා කරන්න. அநேகர் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணட்டும். සභාව ලෑස්ති කරන්න. சபையை ඒ ஆயத்தப்படுத்துங்க. වගේ ස්වාමීන් අපි ආඥා කරනවා. எனவே நாங்கள் ஜெபிக்கிறோம். ඔබ වහන්සේ ජීවමානයි. நீர் ஜீவன் உள்ளவர். යම් කෙනෙක් රෝගාතුර සිටිනවා නම්, யாராவது வியாதிப்பட்டிருப்பாரா? ශාරීරික රෝගයෙන් සිටිනවා නම්, சரீர வியாதியா இருந்தால், ආත්මික රෝගයෙන් සිටිනවා නම්, ஆவிக்குரிய வியாதியா இருந்தால், මානසික රෝගයෙන් සිටිනවා නම්, மானசீக வியாதியா இருந்தால், යේසුස් වහන්සේගේ නාමයෙන්, இயேசுவின் நாமத்தினால், යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசுவின் நாமத்தினால் වහන්සේ නිදහස් කරන මැනව. நீர் விடுதலை செய்திடணும். අවශ්‍යතාවයෙන් ඉන්න අයට தேவை உள்ளவர்களுக்காக වහන්සේ ஜெபிக்கிறோம். අවශ්‍යතාවය සපයන්න කියලා අපි ආඥා தேவைகள் කරනවා. சந்திக்கப்படுவதாக මේ කාලේදී ස්වාමිනී, இந்த நாட்களில் ඔබ ஆண்டவரே වහන්සේගේ පුත්‍රයවන යේසුස් වහන්සේව உம்முடைய குமாரனாய் கிறிஸ்துவை අපට ප්‍රේම කරන නිසා මේ ලෝකයට ඒවා කියලා எங்களை විශ්වාස කරනවා. நேசித்த நிமித்தம் கொடுத்தீரே. ඒ වගේම දෙවියන් වහන්සේ எனவே நாங்கள் ஜெபிக்கிறோம். අපි අනික උදෙසා හිතන්න බලන්න කරුණාව දුන්න මැනව. மற்றவர்களை குறித்து நினைக்க உதவி செய்ய உதவி செய்ய. සියලු මහිමද ගෞරව ඔබ වහන්සේට වේවා. எல்லா கணத்தையும் மகிமக்கே செலுத்துகிறோம். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ඉල්ලා සිටිමු. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா. ආමෙන්. ஆமென். හලෙලූයා. පියවි දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමයද, ක්‍රිස්තුස් වහන්සේගේ අනගි කරුණාවද, ශිදාත්මන් වහන්සේගේ මඟ පෙන්වීමද අප සියලු දෙනා සමග වේවා. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் நம் மனதோடும் கூட இருப்பதாக. ஆமென். මෙතෙක් ඔබ මේ වීඩියෝ දර්ශනය නරඹන නිසා ස්තුතිවන්ත වෙනවා. இவ்வளவு நேரமாக இந்த வீடியோ இந்த ஒளிப்பதிலே நீங்கள் எங்களோட சம்பந்தப்பட்டதுக்காக நன்றி. අවුරුද්ද මුළුල්ලේම අපි මේ දේ හැම ඉරිදාම කරගෙන එනවා. ஒவ்வொரு ஞாயிறும் இந்த முறையை நாங்கள் பின்பற்றி வந்திருக்கிறோம். අපි විශ්වාස කරනවා අනිවාර්යයෙන්ම දෙවියන් වහන්සේ ඔබට කතා කරලා ඇති நாங்கள் කියලා. விசுவாசிக்கிறோம் தேவன் நிச்சயமாக உங்களோடு பேசியிருப்பார். ඔබ ආශිර්වාද ලබා ඇති කියලා විශ්වාස நீங்கள் කරනවා. ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் ඔබ விசுவாசிக்கிறோம். ආශිර්වාද ලබා ගත්තට මදි. நீங்கள் ஆசீர்வாதத்தை மாத்திரம் பெற்றால் මේ போதாது. දේ අනිත් අයට ෂෙයා කරන්න බලන්න උනන්දු කරවන්න. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கு ஊக்குவியுங்கள். ඔබට දේශනා කරන්න බැරි වෙන්න පුළුවන්. உங்களுக்கு பிரசங்கம் பண்ண முடியாமல் இருக்கலாம். ඒකට ඔබට මේ දේ තවන අනිත් එකට ෂෙයා කරන එක අමාරුවක් ஆனால் නෙවෙයි. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுவது இலகுவான එනවා காரியம். ඔබ මෙච්චර වෙලා මේ දේ ආගෙන හිටිය නිසා இவ்வளவு நேரம் இது எங்களோடு இணைந்திருந்தபடினால் ඔබට යේසුස් වහන්සේ නාමයෙන් ආශිර්වාද කරනවා. உங்களை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். දිව්‍යමය සමාදානය ඔබ සියලු දෙනා සමග වේවා. தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதா. ලබන ඉරිදිනෙත් උදෑසන ඔබ අපි හම්බ වෙන්න ලෑස්ති වෙනවා. வருகிற ஞாயிறும் உங்களை இந்த ஒளிப்பதிவு கூடாக சந்திக்கிறோம். ස්වාමීන් වහන්සේ ඔබ ආශිර්වාද කරනවා. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ආමෙන්. ஆமென்.